ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் பார்த்துட்டு இருக்கோம். 2 வாரம் பார்க்காம இன்னைக்கு மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிருக்கோம். கொஞ்சம் லாங் கேப் ஆயிடுச்சு. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம வந்து சாங்கிய பிலாசபி பத்தி பார்த்துட்டு இருக்கோம். தேவஹூதி அம்மா அவங்களோட கேள்விகள் நமக்கான கேள்விகள் தான். எப்பயுமே பியூர் டிவோட்டீஸோட கேள்விகள் எல்லாமே நமக்காக. பகவான் மட்டும் இல்லாம எதிர்காலத்துல எல்லா லிவிங் என்டிட்டிஸும் நல்லபடியா நல்ல நன்மைகள் எல்லாம் அடையணும்ன்றதுக்காக கொடுக்குற இன்ஃபர்மேஷன்ஸ் தான். அப்படின்னும் போது சாங்கிய பிலாசபி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டீச்சிங்ஸ் ஆஃப் தேவ் அதுல நிறைய நம்ம பார்த்தோம். தேவஹூதி அவங்களோட புலம்பல்கள் பார்த்தோம். அதுக்கப்புறம் கபிலர் எதற்காக வந்து அவதாரம் எடுக்கிறாங்க அப்படின்றத பார்த்தோம். பகவான் தான் டிரான்சென்டென்டல் மாஸ்டர், சுப்ரீம் யோகின்றத பார்த்தோம். அப்புறம் பகவானோட ஆக்டிவிட்டிஸ், இன்கார்னேஷன், லீலைகள், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்றத பத்தி பார்த்தோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு குருவோட கைடன்ஸ் வேணும். அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்ப குருவிட்ட நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் கபில தேவர் அவங்க அம்மாவுக்கு உபதேசங்கள் செய்யறதுக்கான விஷயங்கள்ல ஆயத்தமானதை பார்த்தோம். அந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுல கபிலர் அவங்களோட ஆசனத்துல இருக்காங்க. தேவகூதி அம்மா டிரான்சென்டென்டல் நாலேஜை ரிசீவ் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க. டிசையர், ஆசைகளோட இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ அதாவது 6வது அத்தியாயம் பார்க்கிறோம். டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ் பிரபு பார்த்தா கொடுத்த சம்மரி. 3வது காண்டத்துல கபிலரோட அவதாரங்களுக்கு பாகவதத்துல பிரபு பார்த்தா கொடுத்த சம்மரியா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். டீச்சிங்ஸ் ஆஃப் கபில தேவ். சரிங்களா? இப்போ நம்ம வந்து தேவகூதி டிசைர்ஸ் டிரான்சென்டென்டல் நாலேஜ் அதுலதான் நம்ம இருக்கோம். 7 ஸ்லோகங்கள்ல இருந்து 11 ஸ்லோகங்கள் வரைக்கும் இந்த அத்தியாயத்துல இருக்கு. அதுல 10வது சொந்த இதுதானே மதாஜி சொல்லுங்க. எங்களுக்கு புக் இல்லல்ல இது. இதுக்கு புக் இல்ல மதாஜி, இதுலயேதான் நீங்க வாசிக்கிறீங்க. எல்லாருமே பேராகிராஃபா வாசிக்கிறீங்க. நம்ம வந்து அப்படியே விளக்கங்கள் பார்த்துட்டு வரோம் மதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல ரெஃபரன்ஸ் பாகவதத்துல வந்து 25வது அத்தியாயம் 3வது காண்டம் 25வது அத்தியாயத்துல ரெஃபரன்ஸ். இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் இதுக்கும் சரியா வராது. ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும் மட்டும் இதுல இருக்கும். ஆனா அந்த பர்பட் வந்து வேறையா இருக்கும். 25th சாப்டரா? 25th சாப்டர்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போது 11வது ஸ்லோகம். போன வாரம் 10வது ஸ்லோகம் பார்த்தோம். அப்ப 6வது ஸ்லோகம். அதுல 6வது வந்து என்ன சொன்னாங்கன்னா, தேவகூதி அம்மா வந்து பிரம்மா அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி அவங்க வந்து கபிலர்கிட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்க போறாங்க. அப்ப அவங்க நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா, ரொம்ப வந்து டயர்ட் ஆயிடுறாங்க. எனக்கு அதாவது விரக்தி அது ஒண்ணுதான் அவங்க கிட்ட இருக்கு அப்போ. சரிங்களா? அந்த நிலைப்பாட்டுல இருக்காங்க. வாழ்க்கையில நல்லா வாழ்ந்தாச்சு, கஷ்ட நஷ்டங்கள்லாம் பார்த்தாச்சு. இப்ப அவங்க கிட்ட மிச்சம் இருக்கிறது விரக்தி, அதுதான் இருக்கு. அப்ப அந்த மாதிரி விரக்தி அந்த நிலை ஏற்படுது இல்லையா? அப்பதான் நமக்கு வந்து ஆன்மீகத்துல சரி இதுல இருந்து வேற என்ன இருக்கு அப்படின்ற தேடல் வரும். அப்ப ஆன்மீகத்துக்கு வருவோம். அப்ப நம்ம பகவானை அடைவோம். அந்த ஒரு நிலைப்பாடு, அந்த ஒரு மன நிலையில தேவகூதி அம்மா இருக்காங்க. அப்ப அவங்க அதை அதான் 10வது ஸ்லோகத்துலதான் கொஸ்டின் கேக்குறாங்க. என்கிட்ட உள்ள இந்த அறியாமைய நீங்க போக்கணும் அப்படின்றத அவங்க பகவான்கிட்ட சொல்றாங்க. எதனால பகவான் கிட்ட கேக்குறேன் அப்படின்றதையும் அந்த ரீசன் அவங்க சொல்றாங்க. ஏன்னா இந்த மாயை இருக்கு இல்லைங்களா, அதுவும் வந்து பகவானால உருவாக்கப்பட்டதுதான் இல்லைங்களா? அப்படின்னும் போது அதை நம்ம கிட்ட இருந்து போக்குறதுக்கான சக்தியும் பகவான் கிட்டதான் இருக்கு அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அதனால அந்த மாயை என்கிட்ட இருந்து விளக்குங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பகவான்கிட்ட சரணாகதி அடைகிறாங்க. அதுதான் 10வது ஸ்லோகத்திலயும் 11வது ஸ்லோகத்திலும் நம்ம பார்க்கிறது. 10வது ஸ்லோகத்துல பிரத்யேகமா அகம் மாமேதி அப்படின்றது வந்து, அதாவது என்கிட்ட உள்ள அந்த ஃபால்ஸ் ஈகோவை, அதுவும் உங்களால உருவாக்கப்பட்ட மாயையால எனக்கு ஏற்பட்ட அந்த ஃபால்ஸ் ஈகோவை நீங்க மட்டும்தான் என்கிட்ட இருந்து போக்க முடியும் அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் பகவான்ட்ட அவங்க சரணாகதி அடைகிறாங்க. ஐ டேக் யுவர் ஷெல்டர் அப்படின்றத சொல்லி அவங்க வந்து 11வது ஸ்லோகத்துல குறிப்பிட்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? இதெல்லாம் கபிலர்ட்ட அவங்க வைக்கிற கேள்விகள்.
இப்ப நமக்கும் அதுதான் இல்லைங்களா? நம்மளோட அந்த அறியாமை, ஃபால்ஸ் ஈகோ அத பகவான் நம்ம கிட்ட இருந்து போக்கணும். அத நம்ம தேவகூதி அம்மா பக்கத்துல இருந்து நம்மளும் பகவான்ட்ட கேட்கிறோம். பகவான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் குடுக்குறாங்களோ, அது நமக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்றத எப்படி தேவகூதி அம்மா அதெல்லாம் கரெக்ட்டா ப்ராப்பரா ஃபாலோ பண்ணாங்களோ, அதே மாரி நம்மளும் ஃபாலோ பண்ணி நம்மளும் பகவானை அடையணும் அப்படின்ற தாத்பரியத்துல அந்த புரிதல நமக்கு பரம்பரையில ஆச்சாரியர்கள், குரு, மகாராஜ் எல்லாரும் நம்மளுக்கு குடுக்கட்டும். பகவானோட அனுகிரகத்துல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाघया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदामग्यं ददाति सपदान्तिकं वन्देऽहं श्रीगुरुश्रीयुतपदकल्मं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धो भयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पश्चात्पदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा। Hare Krishna devotees, number Devagati desires transcendental. Hare Krishna Mataji pronouns. Devagati desires transcendental knowledge. So Devagati அவங்க பக்கத்துல நம்மளும் இருக்கோம், நமக்கும் ஆசை அனுகிரகத்துல நாலேஜை எடுத்துக்கிறதுக்காக விருப்பத்தோட நம்மளும் அதே நல்லபடியா கவனமா கேட்கலாம். டெக்ஸ்ட் 7ல பார்த்துட்டோம். நம்ம ஆல்ரெடி நம்ம டெக்ஸ்ட் 10 பார்த்தோம் 2 weeks பிஃபோர். அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்கிட்ட உள்ள அறியாமையை போக்குங்க. ஃபால்ஸ் ஈகோனால நம்ம என்ன நிலைப்பாட்டுல இருக்கோம்? ஃபால்ஸ் ஈகோன்றதுனால நம்ம என்ன நிலைப்பாட்டுல இருக்கோம்னா, இந்த உடலே பிரதானம் அப்படின்ற மாதிரி நம்ம நிலைப்பாட்டுல இருக்கோம். ஐ ஹவ் பீன் என்கேஜ் பை யுவர் மாயா அண்ட் ஹவ் ஐடென்டிஃபைட் மை செல்ஃப் வித் த பாடி. இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களே பிரதானமா என்னோட வாழ்க்கையில நான் இருந்துட்டேன் அப்படின்றத அவங்க சொல்றாங்க இல்லைங்களா? அண்ட் கான்ஸ்டன்ட்லி bodily relations, சரீரம் சார்ந்த விஷயம். அப்ப அறியாமை மாதாஜி மியூட் பண்ணி விடுங்க, சத்தம் கேக்குது ரொம்ப கீச்சு கீச்சுன்னு. ஓகே மாதாஜி. ருக்மிணி மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த அறியாமை என்கிட்ட இருந்து போக்கி கொடுங்க. உடலே பிரதானம்னு இருந்துட்டேன் மாயினால, அது உங்களால உருவாக்கப்பட்ட மாயினால, அது நீங்க தான் போக்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க கொஸ்டின் வைக்கிறாங்க. சரிங்களா? நம்மளும் அதே நிலையில மகன்கிட்ட கேட்கிறோம். அப்போ அதுக்கான விளக்கங்கள் தான் பிரபுபாதா கொடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கோம். மாயா இஸ் த ஃபால்ஸ் ஈகோன்னு பார்த்தோம். ஒன்ஸ் பாடி with oneself and climbing things possess in relation with the body. நம்ம எல்லாமே இந்த சரீரம் மேல ரொம்ப விருப்பம், இதை நல்லா சொகுசா வச்சுக்கணும், இது சார்ந்த விஷயங்களை நம்ம தான் அதுக்கெல்லாம் பொறுப்புன்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அதை விட்டு பிரியவே முடியாத அளவுக்கு அது மேல அட்டாச்மெண்ட். அது எல்லாத்துக்கும் நம்மளே பொறுப்பு, நம்ம தான் அதெல்லாம் நல்லபடியா பராமரிக்கிறோம், நம்ம இல்லைன்னா எதுவுமே நடக்காது அப்படின்ற ஒரு மாயில இருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம். வாழ்க்கையை அப்படிதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஆனா அது அவ்வளவு நித்தியமானது கிடையாது. மரணம் வரும்போது இந்த சரீரமும் சரி, இந்த சரீரம் சார்ந்த விஷயங்களும் சரி, ஒரு நொடியில ஒரு செகண்ட்ல நம்மளை விட்டு போயிடும். அப்ப நித்தியமான உறவு நம்மளுக்கும் பகவானுக்குமானதுதான் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை நம்ம கொண்டு வரணும் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் தேவகூதி அம்மா கேக்குறாங்க. அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, மை என்கேஜ்மெண்ட் இன் சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் வாஸ் ஆல்சோ டியூ டு. அப்ப இந்த மாதிரி நான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் இல்லையா, அதெல்லாமும் எதனால ஆச்சு? பகவானால உருவாக்கப்பட்ட அந்த மாய சக்தியானால்தான் இல்லைங்களா? அப்போ இதுல இருந்து வெளியில வரதுக்கான மார்க்கம் நம்மளுக்கு யார்கிட்ட இருந்தா கிடைக்கும்? பகவான் கிட்ட இருந்தா கிடைக்கும். கைண்ட்லி கெட் மீ ஃப்ரீ ஃப்ரம் திஸ் என்டாங்கிள்மெண்ட் அப்படின்றத பகவான்கிட்ட முறையிடுறாங்கன்றத நம்ம பாக்குறோம். சரிங்களா? when one is disgusted with material and enjoyment and is frustrated, அந்த விரக்தி வரும்போதுதான் நமக்கு எல்லாமே நல்லதா அமைஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு அதை என்ஜாய் பண்றதுலேதான் நம்ம ரொம்ப மும்முரமா இருப்போம் இல்லைங்களா? ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னும் போது நமக்கு
ஒரு சின்ன ஒரு வேற ஒரு உயர்ந்த சக்தியை நம்ம நாடுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த விரக்தி அது வரும்போது அவங்க என்ன பண்றாங்க, when one sincerely surrendered unto the lotus feet of the Lord, then the Lord is so kind that he frees from entanglement. அந்த ஜட உலக சம்பந்தத்திலிருந்து பகவான் எப்போ சரணாகதி அடைகிறோமோ அது வரைக்கும் பகவான் இன்டர்ஃபியர் பண்ண மாட்டாங்க. நம்மளோட விருப்பப்படி இருக்கட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா சரண்டர் ஆகுறோம், அந்த வெக்தி ஏற்பட்டு சரண்டர் ஆகுறோம் போது பகவான் என்ன பண்ணிடுவாங்க, அதான் சரண்டர் ஆகிறது என்ன பக்தி, அது பண்ணும்போது பகவான் நம்மள விடுவிக்கிறாங்க இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து அப்படின்றத பாக்குறோம். அப்போ நம்ம என்ன பண்றோம், சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் பண்றோம். எப்ப பண்றோம், நம்மளுக்கும் பகவானுக்குமான உறவை மறந்துட்டு பால் சீகோனால உடல் சார்ந்த விஷயங்களோட நம்ம மூழ்கி இருக்கும்போது நம்ம செய்யற எல்லா விஷயங்களுமே என்ன ஆகுது, பாபங்களா ஆகுது. எப்படி பாபங்கள் ஆகுதுன்னா நமக்கு கர்மா வருது இல்லைங்களா? கர்மா வரும்போது நம்மளுக்கு அது என்ன கிடைக்குது, கர்ம பலனை நம்ம அனுபவிக்கிறோம். அதனால நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிறோம். பிறப்பிறப்பு சுழற்சியில இருக்கிறது என்னது, நமக்கான ஒரு சுக்ருத்தி இல்லாத நிலையினால்தான் இல்லைங்களா? அப்ப சின்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ் நம்ம எப்பெல்லாம் பண்றோம், நான் அப்படின்ற எண்ணம் இருக்கும்போது நம்ம பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம பகவானுக்கும் நமக்குமான உறவை மறக்கும் நிலையில நம்ம பாப செயல்கள் ஈடுபடுறோம். அதனால நம்ம எப்பயும் நம்மளுக்கும் பகவானுக்குமான உயர்ந்த நிலைப்பாட்டை நம்ம நினைவுல கொண்டு பகவானை பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஒரு சேரிட்டி பண்ணா கூட அதுலயும் நான் அப்படின்ற ஒரு அகங்காரம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம நிறைய செய்யறோம் அப்படின்ற மாதிரிலாம். அப்ப ஐ எம் திஸ் பாடி இந்த மாதிரிலாம் நம்ம நினைச்சுக்கிறோம். அதான் ஃபால்ஸ் ஐடென்டிபிகேஷன், ஃபால்ஸ் பொசஷன். நம்மளோட ஐடென்டிபிகேஷன், இந்த சரீரம் சார்ந்த எனது பெயர், எனது குவாலிபிகேஷன், இது எல்லாமே என்னது ஃபால்ஸ் ஐடென்டிபிகேஷன் தான். இந்த பிறப்போடு முடிஞ்சிடும். ஃபால்ஸ் பொசிஷன், என்னுடைய உறவுகள், இந்த இது அப்புலன்சஸ் என்னெல்லாம் இருக்கும் அதுவும் இறக்கும் வரைக்கும் தான் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் என்கிட்ட இருந்து போக்கணும் அப்படின்னு தேவகத்தி அம்மா கேக்குறாங்க. சரிங்களா? அப்புறம் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். அட் த டைம் ஆஃப் டெத் கிருஷ்ணா டேக்ஸ் அவே எவ்ரிதிங் அப்படின்றது பாக்குறோம். அப்போ என்ன ஆகுது, மறுபடியும் நம்ம பகவானை மறந்து நம்ம மெட்டீரியல் வாழ்க்கையிலே வாழும்போது மறுபடியும் நமக்கு பிறப்பிறப்பு சுழற்சி. அதுல 84 lakhs ஸ்பீஷீஸ்ல மறுபடியும் தேவர்களாகவும் பிறப்போம், அதே சமயத்துல தாழ்ந்த உயிரினங்களாகவும் நம்ம பிறப்போம் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஆனா நம்மளோட நிலைப்பாடு என்ன, வி ஆர் எட்டர்னல், நம்ம எப்பயும் நித்தியமானவங்க, சச்சிதானந்த சொரூபமா பகவானுக்கு நிகரா நம்ம இருக்கோம். ஆனா பகவானும் நம்மளும் சமம் கிடையாது. சரிங்களா? அதை நம்ம கவனமாங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளுக்கு யாரு தேவை, வி ஆர் எட்டர்னல்ன்றத நம்ம உணரணும்னா, நம்ம ஆத்மான்றது உணரணும்னா நமக்கு யார் தேவை, நமக்கு குரு தேவை. அப்போ தேவகத்தி அம்மா என்ன பண்ணிருக்காங்க, கபிலரை பகவானையே அவங்க குருவா ஏத்துக்கிறாங்க. சோ தட் அவங்களால அந்த நாலேஜை கெயின் பண்ண முடியும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்புறம் எப்படி அர்ஜுனருக்கான இல்யூஷன் எப்படி போச்சு அப்படின்றது பாக்குறோம். பகவத்கீதைய பகவான் கொடுத்தாங்க, அர்ஜுனருக்கும் ஒரு மாயை வந்தது இல்லைங்களா? பகவானால கொடுக்கப்பட்ட மாயை தான் அது, அவங்களுக்கு ஆக்சுவலா கிடையாது. நமக்கு பகவத்கீதை கிடைக்கணும், நமக்கு வழி தெரியணும், இந்த பிறப்பிறப்பு சுழற்சி இந்த என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து வெளியில வர்றதுக்கு கலியுகத்துல நமக்கு வழிகாட்டணும்ன்றதுக்காக அர்ஜுனருக்கு மாயை கொடுத்து பகவத்கீதைய பகவான் கொடுத்தாங்க. அப்போ அதை கேட்டு அர்ஜுனரும் என்னன்னாங்க, தெளிவானாங்கன்றதை நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்புறம் நம்ம இங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் பார்த்தோம். அதாவது நம்ம இந்த ஜட உலக வாழ்க்கை எப்படின்னா, ஒரு குழந்தை பீச்ல விளையாடுற மாதிரி பீச்ல விளையாண்டே இருக்கும். அப்பா சாயந்தரம் ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, வா போலான்னும் போது அதுக்கு வர மனமே இருக்காது, அழும், உருண்டு பரண்டு அழும். இருந்தாலும் என்ன பண்ணுவது, அவங்க அப்பா கூட போயிடும் இல்லைங்களா? அது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையும். நம்மளும் இங்க நிறைய எல்லாம் இங்கே நித்தியமா வாழப்போற மாதிரி எல்லாத்தையும் செஞ்சிருவோம். அப்புறம் இறப்புன்னு வரும்போது நம்மளுக்கு மனம் இருக்காது, ஆனா போக வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் நமக்கு ஏற்பட்டுடுது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம இந்த மாதிரி ஒரு இல்யூஷனா ஒரு விஷயம், அந்த கஷ்ட நஷ்டம், இதுல இருந்தெல்லாம் நம்ம வெளியில வரணும் அப்படின்றதான் இங்க தாத்பரியம். அப்ப நம்ம கண்டிப்பா என்ன பண்ணணும், டிட்டாச்மெண்ட் நமக்கு வேணும் இந்த ஜட உலகத்துல இருந்து. அதற்கு நமக்கு குரு வேணும் நாலேஜ் கொடுக்க. அதுக்கப்புறம் நம்ம பக்தி பண்ணி பகவானை நம்ம அடையணும். இந்த ப்ராசஸ்ல நம்மள ஈடுபடுத்திக்கணும். அப்ப நமக்கு வாழ்க்கையில கஷ்டங்கள் இருக்காது அப்படின்றத நம்ம பாக்குறோம். பிறப்பிறப்பு சுழற்சிதான் கஷ்டமே. சிம்பிளி சரண்டர் அன்டு மீ. அப்ப அதுக்கான ஒரே மார்க்கம் பக்தி, பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ இதுதான் நம்ம பார்த்தோம். இஃப் யூ வாண்ட் டு நோ கிருஷ்ணா as he is, we have to accept the process of பக்தி. பக்தின்றதை நம்ம செய்யணும் வாழ்க்கையில. அப்ப நம்மளால பகவானை உள்ளபடி புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பக்தர்களால மட்டும்தான் பகவானை புரிஞ்சுக்க முடியும். அப்ப இங்க அந்த பக்தி ப்ராசஸ் தான் கபில தேவர் தேவகத்தி அம்மாவுக்கு கொடுக்குறாங்கன்றத பார்த்தோம். நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய
டெக்ஸ்ட் இதுதான் டெக்ஸ்ட் 11 பாகவதத்துல 3வது கேண்டோல 25வது அத்தியாயத்துல 11வது ஸ்லோகம். சரிங்களா? யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? 11th ஸ்லோகம் பிளஸ் டிரான்ஸ்லேஷன், இல்ல டிரான்ஸ்லேஷன் மட்டும் வாசிச்சாலும் ஓகே. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கணுமா மாதாஜி? வாசிக்கணுங்க. இல்ல இதுல வாசிக்கணுமா புக்லயான்னு கேட்டா. இதுலயே வாசிக்கனாலும் வாசிக்கலாம் மாதாஜி. இதுதான் ஆக்சுவலா ஸ்லோகம் 1. இதே வாசிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி அவசியம். We are all after, அதுல இருந்தா மாதாஜி? Yes மாதாஜி. We are all after happiness, but we do not know how to enjoy happiness. மாதாஜி தேவகுத்தி continued வேணும். இங்க தேவகுத்தி continued அதுல இருந்து. அந்த மாதாஜி. எங்க இருந்து மாதாஜி? இது வைங்க. Next 11 கர்சர வைங்க. அதான் இங்க வச்சிருக்கேன் பாருங்க, ப்ளூ கலர்ல காமிச்சிருக்கேன் பாருங்க. தேவகுதி continued. I have taken shelter. அதுல இருந்து படிக்கணும். ஓகே ஓகே. எனக்கு எங்க இருக்குன்னே தெரியல மாதாஜி. தேவகுத்தி continued. I have taken shelter of your lotus. வாசிக்க மல்லிகா மாதாஜி. வாசிங்க நீங்க வாசிங்க. அடுத்து நான் வாசிக்கிறேன். Devaguti continued, I have taken shelter of your lotus feet because you are the only person of whom to take shelter. You are the axe which can cut the tree of material existence. I therefore offer my obeisances unto you who are the greatest of all transcendentalists. And I inquire from you as to the relationship between man and woman and between spirit and matter. Sankhya philosophy, as is well known, deals with Prakriti and Purusha. Purusha is the supreme personality of Godhead, or anyone who imitates the supreme personality of Godhead as an enjoyer, and Prakriti is nature. In this material world, material nature is being exploited by the Purushas, or the living entities. Detailed in Purusha are living entities. The intricacies detailed in the material world of the relationship of the Prakriti and Purusha are the enjoyed and the enjoyer give rise to samsara or material entanglement. Devahuti wanted to cut the tree of material entanglement, and she found the suitable weapon in Kapila Muni. The tree of material existence is explained in the 15th chapter of Bhagavad Gita as an Aswatha tree, whose root is upward and whose branches are downward. It is recommended that one has to cut the root of this material existence tree with an axe of detachment. What is the attachment? The attachment involves Prakriti and Purusha. The living entities are trying to lord it over material nature. Such the conditioned soul takes material nature to be the object of his enjoyment, and he takes the position of the enjoyer, and he is therefore called Purusha. Mataji? Thank you. இப்போ 11th Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ இது 11th ஸ்லோகம் இல்லைங்களா? இதுல என்ன நம்ம வந்துட்டு விளக்கம் பிரதானமா என்ன இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ கேட்டாச்சு என்கிட்ட உள்ள அந்த அகம் மாமேதி, என்னோட ஃபால்ஸ் ஈகோவை என்கிட்ட இருந்து விளக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. பிகாஸ் ஆஃப் யுவர் மாயா ஐ காட் தட் அப்படின்றதையும் தேவகுத்தி அம்மா சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? ஐ டேக் யுவர் ஷெல்டர். இப்போ வந்து பகவான்கிட்ட சரணாகதி கேட்கறாங்க. சரிங்களா? ஐ ஹாவ் டேக்கன் யுவர் ஷெல்டர் அப்படின்றது சொல்றாங்க. த ஒன்லி பர்சன் ஆஃப் ஹூம் டு டேக் ஷெல்டர், பகவான் கிட்ட மட்டும்தான் நம்ம சரணாகதி கேட்க முடியும். ஏன்னா பகவானால உருவாக்கப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும்தான் விடுவிக்கும் அந்த அதிகாரமும் இருக்கு இல்லைங்களா? அதுதான் இங்க அவங்க சொல்றாங்க. சரண்யம் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்க, அதுதான் த ஒன்லி பர்சன் ஹூ ஆஃப் ஹூம் டு டேக் ஷெல்டர் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கப்புறம் த ஆக்ஸ் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா? ஏன்னா வந்து டிட்டாச்மெண்ட், அதுதான் விச் கேன் ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு கோடாலி வேணும் இல்லைங்களா? அதுதான் the axe which can cut the tree of material existence of your devotees. பகவானால மட்டும்தான் நமக்கு அந்த டிட்டாச்மெண்ட்டையும் கொடுக்க முடியும் இல்லைங்களா? அதுதான் இங்க நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறம் the best of the knower of bhakti,
எப்படி அவங்க நம்மளுக்கு அந்த டிட்டாச்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும்? நம்ம பக்தி பண்ண பண்ண நமக்கு அந்த டிட்டாச்மெண்ட் கிடைக்கும். அப்ப நாலேஜ் மூலியமா அந்த ஆக்ஸ்ன்றது நாலேஜ், அந்த நாலேஜை கெயின் பண்ணி பக்தி, அந்த பக்தியின் மூலியமா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம டிட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். சரிங்களா? இதுதான் பிரதானமா இந்த 3 பாயிண்ட் இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறது. I have taken shelter of your lotus feet because you are the only person to whom to take shelter அப்படின்றத பாக்குறோம். You are the axe which can cut the tree of material existence. I therefore offer my obeisance unto the greatest of all transcendentalists. டிரான்சென்டென்டலிஸ்ட்னா ஆத்ம நிலை தத்துவத்துல உள்ளவங்க இல்லைங்களா? எல்லாரிடமும் இருந்தவங்க யாரு? சுப்ரீம் மாஸ்டர், சுப்ரீம் யோகி, சுப்ரீம் டிரான்சென்டென்டலிஸ்ட் நம்ம பகவான் இல்லைங்களா? அதுதான் இங்க குறிப்பிடுறாங்க. I inquire from you as the relationship between the man and woman and between spirit and matter. Difference ஆத்மாவுக்கும் சரீரத்துக்குமான சம்பந்தம், அத நம்ம அந்த உறவு என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால அதுல இருந்து இன்னும் நல்லா வெளியில வர முடியும் இல்லைங்களா? அப்ப அதுதான் இங்க கேக்குறாங்க அவங்க. சரிங்களா? I inquire from you as the relationship between the man and the woman and between spirit and matter அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். சாங்கிய பிலாசபி அப்படின்றது என்ன அப்படின்றதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அது எதோட மெயினா அதுல நம்ம என்ன டிஸ்கஷன்ல நம்ம பாக்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரகிருதிக்கும் புருஷாவுக்கும். பிரகிருதின்றது இந்த ஜடம் இல்லைங்களா? ஜட உலகம். புருஷான்றது என்ஜாயர் அப்படின்னு நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? புருஷா அப்படின்னால என்ஜாயர் அப்படின்போது உண்மையா புருஷான்னு யார நம்ம சொல்றோம்னா பகவானை தான் இல்லைங்களா? ஏன்னா எல்லாம் அப்படின்னும் போது பகவானை தான் நம்ம புருஷா அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? இமிடேட் பண்ணிடுறோம் இல்லைங்களா? சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் தான் புருஷா. ஆனா ஆத்மாக்கள் என்ன பண்ணிடுறோம்? நம்ம இமிடேட் பண்றோம் இல்லைங்களா? நம்மளோடதுதான் எல்லாம் அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப anyone who imitates the supreme personality of Godhead as a enjoyer, இதான் புருஷா நமக்கு பாக்குறோம். பிரக்தின்றது நேச்சர். சரிங்களா? In this material world, material nature is being exploited by the purushas or the living entities. ஆக்சுவலா தாத்பரியப்படி பகவானோடது. ஆனா நம்ம எல்லாம் என்ன பண்ணிடுறோம்? ஆத்மாக்கள் எல்லாம் என்ன பண்ணிடுறோம்? நம்மளோடது அப்படின்னு நினைச்சு நம்ம வாழ்க்கை நம்ம ஃபால்ஸ் ஈகோல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம். பகவானோட சொத்து, ஆனா அதை நம்மளோடதுன்னு எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதுதான். அப்போ the intricacies in the material world of the relationship of the Prakriti and Purusha are the enjoyed and the enjoyer. என்ஜாயர்ன்றது புருஷா, என்ஜாய்டுன்றது பிரகிருதி. ஓகேங்களா? இதுதான் give rise to samsara or material entanglement. நமக்கு எதற்காக இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் சம்சார வாழ்க்கையில் நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா Mataji, please once again Purusha and Prakriti கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. புருஷான்றது என்ஜாயர், பிரகிருதின்றது என்ஜாய்டு. சரிங்களா? அனுபவிப்பவர், இது அனுபவிக்கப்படும் பொருள். ஆக்சுவலா புருஷான்றது யார குறிக்கும்னா பகவானை மட்டும்தான். ஏன்னா எல்லாமே பகவானோடது இல்லைங்களா? ஆனா ஆத்மாக்களும் நம்ம என்ன பண்ணிடுறோம்? நம்மளோடதுன்னு என்ஜாய் பண்றோம் இல்லைங்களா? இந்த ஃபால்ஸ் ஈகோனால. அப்ப நம்மளும் புருஷா அப்படின்ற நிலைப்பாட்டுக்கு வரும். ஆனா அது உண்மையானது கிடையாது. அது நம்ம அந்த சரியான புரிதல் இல்லாதனால நம்ம என்ஜாய் பண்றதா ஆகுது. அதனாலதான் நம்மளுக்கு இந்த சம்சாரம், அந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ன்றது நமக்கு ஏற்படுது. உண்மையான புருஷ பகவான் மட்டும்தான். நம்ம எல்லாருமே பிரகிருதி ஆத்மாக்கள் எல்லாமே இதுதான் அதாவது பிரகிருதி தான். மெட்டீரியல் நேச்சரும் ஆத்மா எல்லாமே பிரகிருதி தான். பகவானால அனுபவிக்கப்பட வேண்டியவங்க தான் நம்ம எல்லாருமே. ஆனா லிவிங் என்டிட்டி மட்டும் என்ன பண்ணிடுறோம்? நம்மளே புருஷா நினைச்சிட்டு நம்மளே என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடறோம். அதனால நம்ம இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல நம்ம மாட்டிக்கிறோம். அதுதான் பகவான் தான் கண்ட்ரோலர், நம்ம எல்லாம் கண்ட்ரோல்டு பீயிங்ஸ். கண்ட்ரோலர், என்ஜாயர், மெயின்டெனர் எல்லாமே சுப்ரீம் பகவான். ஆமா. ஆனா நம்ம சமயத்துல என்ன பண்ணிடுறோம்? நம்ம கண்ட்ரோல்ல இருக்கோம், நம்ம கண்ட்ரோல் எல்லாம் இருக்கு, நம்ம தான் என்ஜாயர் அப்படின்ற மாதிரி, நம்ம தான் மெயின்டெனர்ன்ற மாதிரி நினைச்சுக்கும் போது நினைச்சுக்கிறோம் நம்ம. அதுதான் நம்ம கிட்ட இருந்து விலகி ஆமா அதுதான் விலகிட்டு நம்ம பகவான் அப்படின்றது தெரிஞ்சு பகவானுக்கு பக்தி பண்ணணும். அந்த தாத்பரியம் தான் மத்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. They wanted to cut the tree of the material entanglement அப்படின்றத பாக்குறோம். இப்ப இந்த புரிதல் வந்துருச்சு இல்லைங்களா? பிரகிருதி புருஷான்றவங்க என்ஜாய் பண்றவங்க, அது பகவான் மட்டும்தான் அதற்கு அதிகாரம் உண்டு.
ஆத்மாக்களுக்கு கிடையாது. ஆனா நம்ம அத நம்மளே புருஷன் நினைச்சுக்கிறதுனால நம்ம மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல வந்துடுறோம் ஃபால்ஸ் ஈகோனால. அப்ப தேவஹூதி என்ன பண்றாங்க, அந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட் அந்த ட்ரீயை வந்து கட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது நம்ம வந்து 15th சாப்டர்லயும் பார்ப்போம் இல்லைங்களா. ஆலமரம் இருக்கும், தலைகீழான ஆலமரம். அது வந்து இந்த ஜட உலகத்தோட பிம்பமா நம்ம பாக்குறோம். அதாவது ஆன்மீக உலகம் அதோட பிம்பம் இந்த ஜட உலகம். ஆன்மீக உலகத்துல உள்ள எஸ் பிரபுஜி, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம். ஊர்த்வமூலம் அதஷாகம் அந்த ஸ்லோகம். அப்ப அதுல நம்ம அந்த மரத்தை பத்தி, அந்த தலைகீழ அந்த பிம்பத்தை பத்தி நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டோன்னே நம்ம வேதத்தை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்கான தாத்பரியம் நமக்கு வருது அப்படின்றதால நம்ம 15வது அத்தியாயத்துல ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா. அப்ப இந்த மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல இருந்து வெளியில வரணுன்றதுக்காக அவங்க வந்து அதை வெட்டணும். அந்த ஆழமா ஊடுருவி இருக்கு இல்லைங்களா, நல்லா வேரூன்றி இருக்கு அந்த ஃபால்ஸ் ஈகோ நம்ம கிட்ட. அது நம்ம கிட்ட இருந்து போகணும்னா நமக்கு சூட்டபிள் வெப்பன் வேணும். அதுதான் வந்து குரு கிட்ட இருந்து வர இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். அதை வச்சுதான் நம்ம என்ன பண்ண முடியும், அதை நம்ம வேரோட சாய்க்க முடியும், டிட்டாச்மெண்ட்டை கொண்டு வர முடியும். நம்ம இந்த உலகம் எல்லாம் ஃபால்ஸ் அப்படின்றத தெரிஞ்சு நம்மளோட ஃபால்ஸ் ஈகோல நம்ம வெளியில வந்து அப்ப யார்கிட்ட அட்டாச்மெண்ட் வேணும், பகவான் கிட்ட சரணாகதி அடைவோம் அப்படின்றது. சரிங்களா. ஷீ ஃபவுண்ட் த சூட்டபிள் வெப்பன் கபில முனி அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். The tree of material existence is explained in 15th சாப்டர்லயும் நம்ம இது பார்க்கிறோம் இல்லைங்களா. அஸ்வத்த ட்ரீ, அதாவது ஆலமரம் தலைகீழா இருக்கும், மேல் நோக்கி வேர்கள், கீழ் நோக்கி கிளைகளா இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. It is recommended that one has to cut the root of this material existence tree with the axe of detachment. அந்த ஆக்ஸ் தான் என்ன, அந்த கோடாலி தான் என்னன்னா டிட்டாச்மெண்ட் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். அப்போ வாட் இஸ் அட்டாச்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, the attachment involves prakriti and purusha. The living entity are trying to lord it over material nature. இந்த ஜட இயற்கைய ஆத்மாக்கள் நம்மளாம் என்ன பண்றோம், அத நம்ம ஆளணும்னு நினைக்கிறோம். எல்லாமே நம்ம தான் சுப்ரீம் என்ஜாயர், சுப்ரீம் மெயின்டெனர், சுப்ரீம் கண்ட்ரோலர்ன்ற மாதிரி எல்லாத்தையும் நம்மளோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த ஃபால்ஸ் ஈகோல இருக்கும் இல்லைங்களா. அதுதான் வந்துட்டு அட்டாச்மெண்ட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Since the conditioned soul takes material nature to be the object of his enjoyment, he takes the position of the enjoyer. அப்ப அவங்க எந்த நிலைப்பாட்டுக்கு வராங்க, ஆக்சுவலா லிவிங் என்டிட்டிக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஆனா ஃபால்ஸ் ஈகோனால அவங்க இதெல்லாம் எனக்கானதுன்னு நினைக்கும் போது அவங்க எந்த அதிகாரத்துக்கு வராங்க, புருஷான்ற அதிகாரத்துக்கு வராங்க. ஆனா அந்த அதிகாரம் யாருக்கு மட்டுமே உண்டு, பகவானுக்கு மட்டும்தான் உண்டு. அந்த இடத்துக்கு நம்ம போக முயற்சி பண்றதுனால நம்ம என்ன பண்ணிடுறோம், சம்சார சாகரத்துல வீழ்ந்துரும், மெட்டீரியல் என்டாங்கிள்மெண்ட்ல பிறப்பிறப்பு செஷன்ல வீழ்ந்துடுறோம் அப்படின்றதான் பாக்குறோம். இந்த 2 பேராகிராஃப் யாரும் வாசிக்க விருப்பப்படுறீங்களா? தேவகூதி questioned Kapila Muni, for she knew that only he could cut her attachment to this material world. The living entities in the guise of men and women are trying to enjoy the material energy. Therefore, in one sense, everyone in Purusha, because Purusha means enjoyer and Prakriti means enjoyed. In this material world, both so-called men and women are imitating the real Purusha. The Supreme Personality of Godhead is actually the enjoyer in the transcendental sense, whereas all others are Prakriti. In Bhagavad Gita, matter is analyzed as apara or inferior nature, whereas beyond this inferior nature, there is another superior nature, the living entities. Living entities are also Prakriti, are enjoyed, but under the spell of Maya, the living entities are falsely trying to take the position of enjoyers. That is the cause of samsara bandha or conditional life. Devahudi wanted to get out of conditional life, detachment, knowledge, and Place hearing. Detachment, knowledge, and what's Matha? Place herself. Place herself in full And surrender. Place Herself. Surrender. The Lord is Right. Sharanya. Devahudi wanted to. இதுல இருந்து வாசிங்க மாதாஜி, இது தெரியுதுங்களா? We are all
We are all continuous in that. இல்ல பிரபுஜி, படிங்க இதுல சரியா வரல. படிங்க இங்க மாதாஜி. இங்க இருந்து means the only worthy personality. இதுல இருந்து படிக்கணும். What's a personality to whom one can fully surrender, because he is full of all opulences. If anyone actually wants relief, the best course is to surrender unto the Supreme Personality of Godhead. The Lord is also described here as Sad Dharma Vidam. Sad Dharma Vidam Varishtam. This indicates that of all transcendental occupations, the best is eternal loving service unto the Supreme Personality of Godhead. Dharma is sometimes translated as religion, but that is not exactly the meaning. Dharma actually means that which one cannot give up, that which is inseparable from oneself. The warmth of fire is inseparable from fire. Therefore, warmth is called the dharma of or nature of fire. Similarly, Sad-dharma means eternal occupation. That eternal occupation is engagement in the transcendental loving service of the Lord. The purpose of Kapila Deva's Sankhya philosophy is to propagate pure, uncontaminated devotional service, and therefore he is addressed here as the most important personality among those who know the transcendental occupation of the living entity. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ரெண்டு பேருக்குமே ஹரே கிருஷ்ணா. இப்ப தேவகூதி கொஸ்டின் பண்ணாங்க கபிலமுனி கிட்ட. கபிலமுனி தான் இப்போ ஆக்ஸ் அந்த நாலேஜ் நமக்கு கொடுக்க போறாங்க. டிட்டாச்மெண்ட் அப்படின்ற நாலேஜ், அதுக்கப்புறம் அட்டாச்மெண்ட் பக்தி யோகத்தை கொடுக்க போறாங்க. சரிங்களா? பக்தி யோகம் பண்ணும்போது நமக்கு அந்த அட்டாச்மெண்ட் வந்துடும் பகவான் மேல. சரிங்களா? அப்போ she knew that only he could cut her attachment of this material world. அப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன, நம்மளோட இந்த அட்டாச்மெண்ட், இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல நமக்கு இருக்கிற அட்டாச்மெண்ட்டை நம்ம குறைச்சிக்கணும். அது முடிஞ்ச வரைக்கும் பகவானே சுப்ரீம் என்ஜாயர்ஸ். அந்த 5வது அத்தியாயத்துல சொல்லுவாங்க இல்லைங்களா, பீஸ் ஃபார்முலான்ற ஸ்லோகத்துல எல்லா யாகங்கள் யஜ்ஞங்கள் எல்லாம் அனுபவிக்கிறது பகவான், அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வெல்விஷிங் ஃப்ரெண்ட் பகவான். இந்த நிலைப்பாட்டுல யாரு உணர்ந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அமைதி எப்பயும் நிச்சயமா கிடைக்கும் அப்படின்றது. அந்த மாதிரி பகவானே புருஷா அப்படின்ற நிலைப்பாட்டுல இருந்து நம்ம பிரகிருதி பகவானுக்கு சேவை செய்யறவங்க. சேவைனா நம்மளோட அன்பை வெளிப்படுத்தி பகவானுக்கு சேவை செய்யறது. நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டுல உள்ள உறவுகளுக்கு நம்ம அன்பை வெளிப்படுத்துற விதமா நம்ம பகவானுக்கு சேவை செஞ்சு பகவான் நம்ம திருப்தி பண்றது. அந்த நிலைப்பாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி இருக்கோம், சரியான நிலைப்பாட்டுல இருக்கோம். அப்ப அந்த அட்டாச்மெண்ட் டு திஸ் மெட்டீரியல் வேர்ல்ட் வந்து நம்ம குறைச்சிக்கணும். த லிவிங் என்டிட்டி நம்ம என்ன பண்றோம்னா இங்க ஒரு வேடம் தரிச்சிருக்கோம் இல்லைங்களா, மென் உமன் அப்படின்ற வேடத்தோட நம்ம இருக்கோம். ஆத்மாவுக்கு மென் உமன் அப்படின்ற விஷயம் எல்லாம் கிடையாது இல்லைங்களா, ஆண் பெண்ற பாகுபாடு எல்லாம் கிடையாது. ஆத்மாவுக்கு எந்த பாகுபாடுமே கிடையாது, டியூவாலிட்டிஸே கிடையாது. அதனாலதான் இருமையில இருந்து நம்மள வெளியில வர சொல்றாங்க பகவான் பகவத்கீதையில. ஏன்னா ஆத்மாவுக்கு எந்த ஒரு பாகுபாடுமே கிடையாது, நன்மை தீமை, நண்பன் விரோதி, நல்லது கெட்டது எதுவுமே கிடையாது. ஆத்மா எப்பயுமே சமமா ஈவனா இருக்கும் இல்லைங்களா, சச்சிதானந்த இருமைங்கிறதே கிடையாது. கிடையாது. இருமைங்கிறதே கிடையாது. எஸ் மாதாஜி. அதே மாதிரி ஆண் பெண்ற பாகுபாடும் கிடையாது. ஆனா நம்ம இங்க என்ன பண்ணிடுறோம், இப்போ நம்ம இந்த ரோல் எடுத்துக்கிறோம், மென் உமன்ற ரோல் எடுத்துட்டு ட்ரையிங் டு என்ஜாய் த மெட்டீரியல் எனர்ஜி. இந்த ஜட சக்திய நம்ம அனுபவிக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதுதான் அந்த மிசரி. முயற்சி பண்றோம் ஏன்னா பகவானோட சொத்து, அவங்களுக்கு தெரியும் இது எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு, நமக்கு தெரியாது. ஆனா நம்ம என்ன பண்றோம், இதுல சந்தோஷத்தெல்லாம் அனுபவிக்கணும், கஷ்டங்கள் எல்லாம் குறைச்சிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம என்ஜாய் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஆனா நமக்கு மிஞ்சறது என்னமோ கஷ்டம்தான் இல்லைங்களா, பிறப்பிறப்பு சூழ்ச்சிதான். Therefore, in one sense, everyone is Purusha because Purusha means enjoyer and Prakriti means enjoyed. In this material world, both so-called men and women, நம்ம எல்லாருமே சோ கால்ட் மென் அண்ட் உமன் தான், ஆத்மா தான் நம்ம எல்லாரும் இல்லைங்களா, ஆர் இமிட்டேட்டிங் த ரியல் புருஷா. த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இஸ் ஆக்சுவலி த என்ஜாயர் இன் த டிரான்செண்டென்டல் சென்ஸ். பகவான் என்ஜாய் பண்றாங்க, ஆனா கவனமா என்ஜாய் பண்றாங்க டிரான்செண்டென்டல் சென்ஸ். ஏன்னா பகவான் போதே அவங்களோட ஒரு குவாலிட்டியா நம்ம என்ன பாக்குறோம், ரினவுன்ஸ் அப்படின்னு பாக்குறோம் இல்லைங்களா, கம்ப்ளீட் ரினவுன்ஸ் ஸ்டேட்ல பகவான் இருப்பாங்க. அப்படின்னு போது எதுலயும் இருப்பாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. இந்த ஜட இயற்கையை அவங்க வந்து இயக்கிட்டு இருக்காங்க,
என்ஜாய் பண்ற அதிகாரம் அவங்களுக்கு இருக்கு. ஆனா அதை அவங்க ரொம்ப கவனமா பண்றாங்க. எப்படின்னா என்ஜாயர் இந்த டிரான்சென்டென்டல் சென்ஸ், இந்த ஆத்ம நிலைப்பாட்டுல இருந்து, இல்லைங்களா? அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வேறஸ் ஆல் அதர் ஆர் பிரகிருதி. நம்ம எல்லாருமே பிரகிருதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவான் மட்டும்தான் புருஷா. இந்த நிலைப்பாட்டுக்கு வந்தாலே நம்ம கிட்ட ஆன்சைட்டி இருக்காது. ஏன்னா நான் எனதுன்னும் போது நம்மளுக்கு ஆன்சைட்டி இருக்கும், அமைதி கிடைக்காது, சந்தோஷம் கிடைக்காது. பகவானே புருஷா அப்படின்னு தெரியும் போது நம்ம அந்த ஆன்சைட்டி குறைஞ்சு நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்ம ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துருவோம், இல்லைங்களா? அதுவுமே ஒரு, ஏன்னா நம்மளுக்கு அமைதியும் சந்தோஷம் தான் எதிர்பார்க்கிறோம். அப்ப இந்த நிலைப்பாட்டுக்கு வரும்போது நம்மளுக்கு அது நல்லபடியா கிடைக்கும். அப்ப இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், நம்ம எல்லாருமே பிரகிருதி தான் அப்படின்றத நம்ம எங்க தெரிஞ்சுக்கிறோம், பகவான் தான் புருஷன்றது தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவத்கீதையில 7வது அத்தியாயத்துல பகவான் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, பரா அப்பரா அப்படின்ற சக்தி. 7வது அத்தியாயத்துல இருந்து பகவான் வந்து தன்னோட சக்திகளை பத்தி பக்தி யோகத்துல இருந்து நம்மளுக்கு விளக்கம் கொடுப்பாங்க இல்லைங்களா. அப்ப அப்பரான்றது மெட்டீரியல் எனர்ஜி, அதை விட சுப்பீரியர் 8 அங்கங்களை கொண்டது இந்த அப்பரா சக்தி, இல்லைங்களா? பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க 7.5ல. அதுக்கு அடுத்ததுல பகவான் சொல்லிருப்பாங்க அதை விட உயர்ந்த சக்தி ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்னன்னா லிவிங் என்டிட்டி. ஏன் நம்ம மெட்டீரியல் எனர்ஜியை விட உயர்ந்தது அப்படின்னா நம்மளோட சோல், ஆத்மா அது எப்படி இருக்கு, இப்ப பகவானோட அம்சத்துல இருக்கு, இல்லைங்களா? அப்ப அதை விட உயர்ந்ததா நம்ம இருக்கிறோம். லிவிங் என்டிட்டிஸ் ஆர் ஆல்சோ பிரகிருதி ஆர் என்ஜாய்ட், பட் under the spell of Maya, the living entities are falsely trying to take the position of enjoyer. நம்ம வந்து பிரகிருதி தான், ஆனா நம்ம மாயையோட கண்டிஷன்ல இருக்கிறதுனால, அறியாமையில் இல்யூஷன்ல இருக்கிறதுனால நம்ம என்ஜாயரா நம்மள ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். நான் எனதுன்னும் போது என்ஜாயரா நம்மள நினைச்சுக்கிறோம். தட் இஸ் த காஸ் ஆஃப் சம்சார பந்தா, கண்டிஷனல் லைஃப் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப கண்டிஷனல் லைஃபா ஆத்மா எப்ப வருது அப்படின்னா தன்னை பிரகிருத்தியா நினைக்காம தன்னை புருஷா அப்படின்னு நினைக்கும் போது கண்டிஷன் லைஃப்ல நம்ம இருக்கோம், மாயோட கட்டுப்பாட்டுல இருக்கோம். தேவகதி வாண்டட் டு கெட் அவுட் ஆஃப் த கண்டிஷன் லைஃப். அப்போ என்ன தேவை, டிட்டாச்மெண்ட் தேவை, நாலேஜ் தேவை, இல்லைங்களா? அண்ட் பிளேஸ் ஹெர்செல்ஃப் இன் ஃபுல் சரண்டர். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட சரணாகதி பண்ணணும், பக்தி பண்ணணும், இல்லைங்களா? த லார்ட் இஸ் சரண்யா, விச் மீன்ஸ் the only worthy person to whom one can fully surrender. இதுதான் அந்த சரண்யா. பகவானை வந்து நம்ம வந்து இங்க இந்த ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லைங்களா, குறிப்பிட்டிருந்தாங்க. இங்க இந்த இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா. இதுல வந்து தேவகதி அம்மா அவங்கள பகவானை குறிப்பிடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு தான் இங்க நம்ம பாக்குறோம். the only worthy personality to whom one can fully surrender, but he is full of opulence, because he is full of opulences or opulences இருக்கு இல்லைங்களா. பகவானுக்கு மகிமைகள் நிறைய. இஃப் எனிஒன் ஆக்சுவலி வாண்ட் ரிலீஃப், த பெஸ்ட் கோர்ஸ் இஸ் டு சரண்டர் அன்டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நம்ம எல்லாருக்குமே எந்த குறையும் இல்லாம சந்தோஷமா நிம்மதியா வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னா, ரிலீஃபா இருக்கணும் அப்படின்னா பகவான்கிட்ட சரணாகதி அடைஞ்சு பக்தி பண்ணணும். அதுதான் நம்ம செய்ய, அதான் இங்க பார்க்கணும். பெஸ்ட் கோர்ஸ் இஸ் டு சரண்டர் அன்டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நான் புருஷா இல்ல, நான் பிரகிருதி அப்படின்ற நிலைப்பாட்டுல வந்து அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், நம்ம எல்லாருமே இதான் விரும்புறோம் இல்லைங்களா. எனிஒன் ஆக்சுவலி வாண்ட்ஸ் ரிலீஃப், எல்லாத்துல இருந்து ஒரு விடுதலை. முடியறது இல்லையா, ஏதோ நீ தாகம் எடுக்குதா, நமக்கு எனக்கு தான் தாகம் எடுக்கிறது, போய் தண்ணி குடிக்கணும்னு தோணும். சாமி தண்ணி குடிக்கணும், எனக்குன்னு தாகம் எடுக்கிறது அந்த மாதிரி இருக்கு. எனக்கு அந்த ஒரு இது இருக்கவே இருக்கு, அந்த எனக்குங்கிற அந்த இது வரமாட்ட, நான் எனக்கு அது ரெண்டும் அழிஞ்சாதான் மத்தது நடக்கும். தண்ணி தாகம் எடுக்குது, தண்ணி குடிக்காமயே இருங்க பண்ணா. தண்ணி குடிக்கணும், தண்ணி குடிக்கும் போதே கூட பகவானை நினைச்சுட்டு அவருக்கு தண்ணி தாகம் அடிக்கும், அதனாலதான் நமக்கும் தண்ணி வரத குடிக்கணும் அப்படின்னு தோன்றதுன்னு நினைச்சுக்கணும். அப்போ வந்து ஓரளவுக்கு என்ஜாயரா மாறாம இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவான் சொல்லியிருக்காங்களே, நீரில் சுவை நான். தண்ணி தாகம் நிறைய எடுக்கலாம் மாதாஜி, நிறைய தண்ணி குடிக்கலாம்னா அந்த சுவை பகவானா உணர்ந்து நம்ம குடிக்கும் போது அதுதான் ஒவ்வொரு துளியா சவச்சு பகவானை நினைச்சு குடிக்கணும். தண்ணி குடிக்காம இருக்க கூடாது, என்ஜாய் பண்ணி குடிக்கலாம். பகவானா அந்த சுவையா பகவான் இருக்காங்க. ரொம்ப வருத்தமா பேசுறாங்க. ஹரே கிருஷ்ணா. நமக்கு தூக்கமும் இதுவும் எனக்கு தானே வருது தவிர பகவானுக்குன்னு வரமாட்டேங்கிறத. எதை செஞ்சாலும் பகவானுக்கு நம்ம செய்யறோம்னு ஒரு இது இல்லவே இல்லை. எல்லாம் செய்யறோம். மட்டும் இல்ல மாதாஜி, உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நம்ம எல்லாருமே அப்படிதான் இருக்கோம். ஆனா அந்த ஒரு ஃபீலிங் பிரகாரம் நம்ம பகவான் நமக்கு முன்னாடி வந்து நீன்னா எப்படி இருக்கணும், அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும். நமக்கு இல்லவே இல்லை. அது வரத்துக்கு எத்தனை நாள் ஆகுமோ தெரியல.
வந்துரும் மாதாஜி. ப்ராசஸ்ல கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா, இந்த நாலேஜ் நமக்கு கிடைச்சிட்டே இருக்கு. டிட்டாச்மெண்ட் கிடைச்சு அட்டாச்மெண்ட் எல்லாரும் வந்து இதே நிலையில தான் இருக்கும் மாதாஜி. உங்களை மாதிரி தான். திரும்ப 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 கேட்டு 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 பிராக்டிஸ் கேட்டு பண்ண வந்துரும். பண்ண வரும் மாதாஜி. வந்துரும் கண்டிப்பா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனா கேட்கறதுனால கொஞ்சம் ஆசை இருக்கு, அவர்கிட்ட பக்கத்துல போகணுங்கிற ஆசை இருக்கு. அந்த ஆசை தான் இருக்கே தவிர அந்த ஆசையை வந்து நமக்கு எப்படி உண்டாக்கிக்கணும், எப்படி அதை ரெகுலேட் பண்ணிக்கணுங்கிறது தெரியல. அதுதான். ஹரே இது கிருஷ்ண அவர் மாதாஜி. சொல்றாருல மாதாஜி, உனக்கு அப்படி வரலையா பிராக்டிஸ் பண்ண டெய்லி நீ சொல்லுன்னு சொல்றாருல. பயிற்சி மூலமா தான் கொண்டு வரணும் மாதாஜி. நம்மள மாதிரி ஆட்கள் மாதாஜி வருத்தப்படாதீங்க. நிச்சயம் நீங்க அத வந்துரும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது Elevate நடக்கும். ஆகணும். We have to elevate as like பக்தி. எல்லாரும் எத்தனை பேர், பெரிய பேர்லாம் நிறைய பேர் உட்காந்துட்டே அழகா அவங்க எல்லாம் எலிவேட் ஆயிருக்காங்க. நம்ம எல்லாம் எத்தனை பண்ணினாலும் எலிவேட் ஆக மாட்டேங்கிறோங்க. அதுதான் கெட்டுட்டே இருக்கோம். ஆனாலும் அந்த புத்தி வரமாட்டேங்கிறது நமக்கு. அதுக்கு மனசுல இருக்க கலங்கங்கள்லாம் போகணும் மாதாஜி. அது போகணும் நமக்கு மாதாஜி. அது ஒரு விதத்துல போறதே, கலங்கம் போறதே நமக்கு வேண்டிய பகவான் நம்மளோட நல்லபடியா வச்சிருக்காரு, அததான் வேணும். இத்தனை இது ஏழ்மன்லயும் he is keeping us firmly, very nicely, but we have to be thankful to him in all the ways. We have to remember and thankful to him. That I want to have it. ஹரே Thank கிருஷ்ணா you, மாதாஜி. Mataji. நீங்க Thank you. சொல்றாப்புல சிலருக்கு சீக்கிரம் வருதுன்னு சொல்றீங்கல்ல, சம் ஆமா. ஆர் பார்ன் கிரேட், சம் அச்சீவ் கிரேட்னஸ் அப்படின்னே சொல்றாங்க மாதாஜி. சிலர் பிறவியில அவங்க பூர்வ ஜென்ம அந்த இது வந்து ஆமா. அங்கேயே பண்ணின பாவங்கள் சேர்த்திருக்காங்க. நம்மளோட அதனால சேர்த்துதான் அவங்க வரும். ஈஸியா ஆமா, அதை அட்டைன் பண்ணிடுறாங்க. ஆமா, நம்ம ஆமா, வந்து நமக்கு இன்னும் வந்து நமக்கு நிறைய நம்ம கத்துக்கிட்டு நம்ம ஆமா, இம்ப்ரூவ் பண்ணுவோம். இது வந்து இட் வில் ஹெல்ப் அஸ் இன் கோர்ஸ் ஆஃப் லைஃப். ஆமாப்பா. நம்மளாம் ஆரம்ப படியில தான் இருக்கிறோம். இல்லையா மாதாஜி? ஆமா. ஓகே Yes, மாதாஜி. Mataji. தரணி ஹரே கிருஷ்ண Okay, மாதாஜி. Mataji. கவலைப்படாதீங்க. ஹரே கவலைப்படாதீங்க. கிருஷ்ண மாதாஜி. இஸ் இட் கரெக்ட்? எஸ் மாதாஜி. கண்டிப்பா நம்ம ஆசைப்படுறோம், பரமாத்மா பாக்குறாங்க, கண்டிப்பா டிரைவ் பண்ணிடுவாங்க. நம்மள வந்து சரியான மார்க்கத்துல கொண்டு வந்து அவங்க கிட்ட சேர்த்துப்பாங்க. அந்த நம்பிக்கையோட நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு ஒரு பகவான் நம்பிக்கை பகவான் வந்து வந்துருச்சு. மாதாஜி சத்தியமே பண்ணி கொடுக்குறாரு, அஷூரன்ஸே கொடுக்குறாரு எல்லாருக்கும். அந்த பகவத்கீதால இந்த மாதிரி என்னோட மார்க்கத்துல வாங்க, நான் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் வந்து இது பண்றேன்னு சொல்றாரு, அர்ஜுனனுக்கு சொல்றாரு மாதாஜி. அவர் அதுவும் சொல்றாரு, உங்ககிட்ட இருக்கிறதையும் காப்பேன், உனக்கு இல்லாததையும் கொடுப்பேன் தானே சொல்றாரு. அதுதான். அதனால நம்ம இந்த அளவுக்கு இந்த சுக்ருத்தியோட பரம்பரையோட கனெக்ட் பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிறோம். நாலேஜ் எல்லாம் கண்டிப்பா பகவானோட அனுகிரகத்தால் தான் நடக்குது. கண்டிப்பா நம்மள சேர்த்துப்பாங்க கூடிய சீக்கிரமாவே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் எழுதணும் மாதாஜி. 11th சாப்டர்ல பகவான் திட்டப்படிதான் எல்லாம் நடக்குது, நம்ம எல்லாம் அதை நிறைவேற்றக்கூடிய கருவிதான் அப்படிங்கிறது கண்டிப்பா தான் நமக்குமே. ஹரே கிருஷ்ணா. நிமித்த மாத்திரமா இருக்கணும் நம்ம, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாத்திரம் நிமித்த மாத்திரம். நிமித்த மாத்திரமா இருந்தோம்னா பகவான் நம்ம கருவியா இருந்தோம்னா போதும். பகவான் மத்ததெல்லாம் அவங்களே வந்து சரி பண்ணிடுவாங்க. ஆனா ஆசை நம்ம படணும் பகவானை அடையணும்னு. ஹரே கிருஷ்ணா. நீங்க ஆசையும் படக்கூடாதுங்கிறீங்க, ஆசையும் படணும். பகவான் அடையறதுல ஆசைப்படணும், இதுல ஆசைப்படல வேண்டான்னு மத்ததுல ஆசைப்படக்கூடாது, பௌதிகமா ஆசைப்படக்கூடாது. ஆசை நிறைய பண்ணலாம் மாதாஜி. நிறைய தண்ணி மாதாஜி ரெண்டும் சொல்றீங்களே மாதாஜி. இல்லங்க மாதாஜி, அட்டாச்மெண்ட் டு மெட்டீரியல் பக்தியில ஆசை பண்ணணும் மாதாஜி. ஒன்லி பக்தி. மெட்டீரியல் அட்டாச்மெண்ட் வேண்டாம், பட் பகவான் மேல அட்டாச்மெண்ட் பகவான் வேண்டாம். மேல ரொம்ப ரொம்ப ஆசைப்படணும், அப்பதான் நமக்கு அது வரும். அதுதான் இப்ப படிச்சோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப பகவான்கிட்ட நம்ம சரணாகதி அடையணும், நம்ம ரிலீஃப் அடையணும்னா பகவான்கிட்ட சரணாகதி அடையணும் அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்புறம் லார்ட் இஸ் ஆல்சோ டிஸ்கிரைப் ஹியர் சத் தர்ம விதாம் வரிஷ்டம் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா? பகவானை இப்படியும் தேவகதி அம்மா இது பண்ணிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த ஸ்லோகத்துல சத் தர்மா அப்படின்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அது என்னன்றதை நம்ம பார்த்திடலாம். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, this indicates that all transcendental occupations, the best is eternal loving service unto the supreme personality of Godhead. நிறைய வந்துட்டு transcendental occupations, நிறைய ஆன்மீகம்னாலே அதுல நிறைய முறைகள் இருக்கு இல்லைங்களா? ஆனா அதுல இருக்கலே சிறந்த முறை இப்ப பாத்தீங்கன்னா கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா இதுல எது உயர்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டர்னல் லவ்விங் சர்வீஸ் அண்ட் டு த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பக்தி யோகம். நம்மளோட அன்பை பகவானுக்கு எப்பயுமே வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறது, அதுதான் சிறந்தது இல்லைங்களா? தர்மா இஸ் சம்டைம்ஸ் டிரான்ஸ்லேட்டட் ஆஸ் ரிலிஜன், பட் தட் இஸ் நாட் எக்ஸாக்ட்லி த மீனிங். தர்மா ஆக்சுவலி மீன்ஸ் that which one cannot give up.
நம்மளால விட்டு கொடுக்கவே முடியாத ஒரு விஷயம் தான் தர்மம். நம்ம வாழ்க்கையில அவசியம் கடைபிடிக்கணும். அது எப்படின்னா, எப்படி நெருப்புல வந்து அந்த வெப்பம் நெருப்பு வெப்பம் தனி கிடையாது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம ஆத்மாக்கள் நம்மளோட தர்மத்தை பிரிச்சு நம்மளாம் பார்க்கவே கூடாது. அதோட சேர்ந்தே தான் நம்மளும். அப்பதான் நம்மளோட அடையாளம் முழுமையா அமையும். அப்படின்னும் போது சத் தர்மா மீன்ஸ் எட்டர்னல் ஆக்குபேஷன். அப்போ ஒரு லிவிங் என்டிட்டி அதோட எட்டர்னல் ஆக்குபேஷன் நித்தியமான தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, that eternal occupation is engagement in the transcendental loving service to the Lord. நம்மளோட எட்டர்னல் ஆக்குபேஷன், ஆத்மாவோட எட்டர்னல் ஆக்குபேஷன்றதே நம்ம பகவானோட நம்மள எப்பயும் பக்தி சேவையில ஈடுபடுத்திக்கிறது. அதை நமக்கு கொடுக்கறதுக்காக தான் கபில தேவர் இந்த உபதேசங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? பர்பஸ் ஆஃப் கபில தேவா சாங்கிய பிலாசபி நமக்கு அந்த தாத்பரியத்தை தான், சத் தர்மாவை தான் நமக்கு கொடுக்குது. சரிங்களா? is propagating pure uncontaminated devotional service, and therefore he is addressed here as the most important personality among those who know the transcendental occupation of the living entity. இதற்கான அர்த்தமா நம்ம பாக்குறோம். சரிங்களா? அடுத்த பேராகிராஃப் யாரும் வாசிக்க இருப்பீங்களா? வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் மாதாஜி. மல்லிகா மாதாஜி வாசிச்சு கொடுங்க. Hare Krishna Mataji. As pointed out before, Bhagavan, the Supreme Personality of Godhead, is everyone's real shelter. Shravanam, Saranam, Saranyam. Everyone is seeking shelter because we are all constitutionally servants. Originally, we are servants of God. Therefore, it is our nature to take his shelter. Some seek an occupation or the service or a great man. Others seek the service of the government or whatever. In any case, the ultimate shelter is Krishna, the Supreme Personality of Godhead. Being Krishna's incarnations, Kapila Deva is also a shelter. Krishna has unlimited forms and unlimited incarnations. It is said in Srimad Bhagavatam that his incarnations are expanding continuously like waves of the ocean. Indeed, we cannot even count them. In Bhagavatam, in Brahma Samhita, it is said, Advaidam, Achidam, Anantam, Ananta Rupam. In India, there are many thousands of temples, and within these temples there are Archa Vigrahas, deities. All these Krishnas are non-different. They are one. Krishna resides in Vaikunta and also in the temple. The Krishna are not different, although they are Ananta, unlimited. Krishna is also the witness within everyone's heart. And he is seeing all of our activities. We cannot hide with anything from him. And we receive the results of our karma because the witness of Krishna himself within the heart. How then can we avoid him? Without Krishna permission, we cannot do anything. Why does Krishna give us permission to do something wrong? Because we persist. Actually, he does not tell us to do anything. இங்க இருக்கு மாதாஜி. Do anything other than surrender unto him. He want to do something, and Krishna may sanction it, but we go ahead and do it our own risk. Krishna is not responsible. However, we should know that without the sanction of Krishna, we cannot do anything. This is a fact. Actually, we are constitutionally servants of Krishna. Even though we may declare ourselves independent, we are not. Rather, we are servants falsely, declaring that we are independent. Self-realization is understanding that we are dependent on the Supreme Personality of Godhead. As Chaitanya Mahaprabhu says, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna.
இப்ப நம்ம பாக்குறோம். அதாவது இந்த இதுக்கான அர்த்தம் பார்த்தோம். சத் தர்ம விதம் வர்ஷிதம் அப்படின்றதுக்கான அர்த்தம் பார்த்தோம். பகவான் தான் என்னது ஆதாரம். சரிங்களா? என்ன பார்த்ததுல is addressed here as the most important personality among those who know the transcendental occupation. சத் தர்மா அது வந்து பகவான் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது என்னன்னா எட்டர்னல், அதாவது எட்டர்னல் ஆக்குபேஷன் இஸ் என்கேஜ்மெண்ட் இன் த டிரான்செண்டல் லவ்விங் சர்வீஸ் ஆஃப் லார்ட் அப்படின்றத பார்த்தோம். As pointed out before, Bhagavan, the Supreme Personality of Godhead, is everyone's real shelter. Everyone is seeking shelter. நம்ம எல்லாருமே ஒரு அன்புக்கு ஏங்குவோம் இல்லைங்களா? அந்த அன்பை நம்ம வந்து அடையறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்? சேவை பண்ணுவோம் இல்லைங்களா? உறவுகள் கிட்ட நம்ம என்ன பண்ணுவோம்? அன்பை எதிர்பார்ப்போம். நம்ம சர்வீஸ் பண்ணுவோம், உங்களுக்கு அன்பை வெளிப்படுத்துற மாதிரி சர்வீஸ் பண்ணுவோம். அது நம்மளோட இயல்பு. அதே மாதிரி சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய, அதாவது இப்ப வந்து ஆக்குபேஷன் நம்ம எடுத்துக்கிட்டாலே, வெளியில நம்ம வேலைக்கு எல்லாம் போறோம் அப்படின்னா கூட சிலவங்களுக்கு கவர்மெண்ட் சர்வீஸ் பிடிக்கும். சிலவங்களுக்கு வேற யாராவது பெரிய நல்ல பவர்ல உள்ளவங்களுக்கு சர்வீஸ் பண்ண ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? Some seek an occupation or the service to a great man. Others seek the service of the government. அப்படின்னும் போது நம்மளோட இயல்பே என்னன்னா சர்வீஸ் பண்றதுதான். வீட்டிலயா இருந்தாலும் சரி, வெளியில இருந்தாலும் சரி. அப்படிப்பட்ட இந்த சர்வீஸ் ஆட்டிடியூட நம்ம யாருக்காக நம்ம பண்ணணும் ஆக்சுவலா? ஏன்னா இது எல்லாமே நம்மளுக்கு நிதர்சனம் கிடையாது இல்லைங்களா? இந்த உறவுகள், இந்த நம்மளுக்கு வெளியில உள்ள விஷயங்கள் எதுவுமே எப்பயுமே நம்ம கூட இருக்க போறது இல்லை. அப்படின்னு நம்ம இங்கேயே நம்ம வந்து இந்த சர்வீஸ் ஆட்டிடியூட நம்ம திரும்ப திரும்ப செஞ்சு செஞ்சு கடைசியில் நம்மளுக்கு பலனா என்ன கிடைக்கும்? ஏமாற்றம் தான் கிடைக்குது இல்லைங்களா? சில இடத்துல நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும், பல இடத்துல ஏமாற்றங்கள் தான் கிடைக்குது இல்லைங்களா? நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நம்ம அந்த சர்வீஸ் நம்ம கொடுத்தாலும் நமக்கு முழுமையான திருப்தி கிடைக்கிறது இல்லை. ஆனா இந்த சர்வீஸ் ஆட்டிடியூட்ன்றது தான் நம்மளோட இயல்பே அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படின் போது அதை நம்ம யாருக்காக கொடுக்கணும்? அந்த இயல்பு யாருக்காக நம்ம பண்ணணும்? The ultimate shelter is Krishna, the Supreme Personality of Godhead. Being Krishna's incarnation, Kapila is also a shelter. Krishna has unlimited forms and unlimited incarnation. நம்ம இந்த சர்வீஸ் ஆட்டிடியூட அத பக்தி சேவை, பக்தி சேவைன்றது நம்மளோட அன்பின் வெளிப்பாடு. நம்ம பகவான் மேல இருக்கிற அன்பை நம்ம வெளிப்படுத்துறது தான் பக்தி. கிருஷ்ண பக்தின்றதே அன்பின் வெளிப்பாடு, பகவானுக்கும் ஆத்மாவுக்குமான அன்பின் வெளிப்பாடு இல்லைங்களா? அதே மாதிரி பகவானுக்கும் பக்தர்களை ரொம்ப பிடிக்கும். அவங்களும் எவ்வளவு பாதுகாக்கிறாங்க இல்லைங்களா? பக்தர்களை பிரகலாத் மகாராஜா, அர்ஜுனர், குந்தி மகாராணி எல்லாருமே அவங்க பாதுகாத்துக்கிட்டே தான் இருக்காங்க இல்லைங்களா? அப்ப இது அன்பின் பரிமாற்றம் கிருஷ்ண பக்தின்றது. அப்படின்னும் போது நம்ம இந்த உயர்ந்த தாத்பரியத்தோட நம்ம அந்த சர்வீஸ் ஆட்டிடியூட பகவானுக்கு பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும். இன்னொன்னு, இப்போ பகவான் கபிலரா அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்போது கபிலர்கிட்ட தேவகூதி அம்மா சரணகதி அடைகிறாங்க. பகவான் அப்படின்போது அவங்களுக்கு நிறைய அன்லிமிட்டெட் ஃபார்ம்ஸ், அன்லிமிட்டெட் தான், பகவானாலே அன்லிமிட்டெட் தான் இல்லைங்களா? எல்லாத்துலயும் அப்படின்போது ஃபார்ம்ஸ், இன்கார்னேஷன் எல்லாமே. அதான் பாகவத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட இன்கார்னேஷன், பகவானோட இன்கார்னேஷன், எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாம் வந்து வேவ்ஸ் இந்த ஓஷன் மாதிரியாம். கணக்குலயே அதாவது கணக்குலயே அடங்காது, அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குங்களா அலைகள். அந்த மாதிரி பகவானோட இன்கார்னேஷன்ஸ் அப்படின்னு நம்ம பாக்குறோம். we cannot even count them அப்படின்றத பாக்குறோம். சரிங்களா? அப்போ இங்க சரி, இப்ப கபிலர் பகவானோட அவதாரமா நம்ம பாக்குறோம். தேவகூதியமா அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கிறாங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ, நம்மளும் அவங்க கூட சேர்ந்து எடுத்துக்கிறோம். இப்ப நம்ம கோயில டேட்டிஸ் எல்லாம் பாக்குறீங்களா, அர்ச்சா விக்கிரகம், அதெல்லாமும் என்னது? பகவான் அப்படின்ற நிலைப்பாடுதான். பகவான் அங்க இல்லாம இல்ல. அந்த டேட்டிஸ் எல்லாம் பிரதிஷ்டை பண்றாங்க ஆகம முறைப்படி, அந்த இடத்துல பகவான் இருக்காங்க. அதுதான் அங்க தாத்பரியம் இல்லைங்களா? கிருஷ்ணா ரிசைட் இன் வைகுண்டா அண்ட் ஆல்சோ இன் த டெம்பிள். நம்ம எங்கெல்லாம் கோயிலுக்கு போறோமோ, வீட்டுல நம்ம சாமி கும்பிடுறோமோ, அங்க எல்லாமே வைகுண்டத்துல கிருஷ்ணர் எப்படி இருக்காங்களோ, கோலோகத்துல வைகுண்டத்துல, அதே மாதிரி நம்ம வீட்டுல கோயில்ல எல்லாம் பகவான் நித்தியமா இருக்காங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். கிருஷ்ணா ஆர் நாட் டிஃப்ரெண்ட் ஆல்தோ தே ஆர் அனந்தா, அன்லிமிட்டெட் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதாவது ஆரம்பம் எங்க கிருஷ்ணர், எங்க வரைக்கும் அப்படியே எக்ஸ்பென்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கு. சதுர்வியூகம் வருது, அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு, 3 விஷ்ணு, அதை நம்ம பாக்குறோம். க்ஷீரோதய கிருஷ்ணா விஷ்ணுவா நிறைய யூனிவர்ஸ், நிறைய ஆத்மாக்கள், அந்த எல்லா ஆத்மாக்களையும் எப்படி இருக்காங்க? சூப்பர் சொல்லா அவங்க விரிவடைஞ்சுக்கிட்டே வராங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு எல்லாத்துலயும் வரும்போது, அதே மாதிரி அச்சா விக்கிரகங்கள் எல்லாத்துலயும் வந்து விரிவடைஞ்சுக்கிட்டே வராங்க. அப்படின்போது அன்லிமிட்டெட் அப்படின்றத பாக்குறோம். அவ்வளவு அப்புலன்சஸ் பகவானுக்கு. கிருஷ்ணா இஸ் ஆல்சோ தி விட்னஸ் வித்தின் எவ்ரிஒன்ஸ் ஹார்ட். சூப்பர் சொல்ல இருந்து பாத்துக்கிட்டே இருக்காங்க நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோம் அப்படின்றது. என்னைக்கு நம்ம வந்து இந்த ஜட உலகத்துல விரக்தி ஏற்பட்டு பக்தி, குருவோட
கைடன்ஸ்ல நாலேஜை தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஜட உலகத்தின் டிட்டாச்மெண்ட் அடைஞ்சு பகவான் மேல பக்தி இந்த நிலைப்பாட்டுக்கெல்லாம் நம்ம வரோம் அப்படின்னும் போது அதுக்கான மார்க்கத்தை பகவான் நமக்கு நல்லபடியா கொடுப்பாங்க. அப்ப we receive the result of our karma because the witness is Krishna himself within the heart. நம்மளுக்கு என்னெல்லாம் நடக்குதோ சந்தோஷமோ துக்கமோ அது எதுக்குமே பகவானுக்கும் நம்மளோட சந்தோஷத்துக்கும் துக்கத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. நம்மளோட பிறவிகளுக்கும் நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா பிறவிகள், அதுக்கும் பகவானுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா அது எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளோட கர்மத்தின் விளைவால நம்மளுக்கு நன்மைகள் தீமைகள் பிறவிகள்லாம் நமக்கு கிடைக்குது. சரிங்களா? how then we can avoid him? நம்ம பகவானை விட்டு பிரியவே இல்லை. பகவான் எப்பயும் சூப்பர் சோலா இருக்காங்க, நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஆனா நம்ம அதை உணராம இருக்கிறோம். அந்த உணர்தலுக்காக தான் வேதங்கள், ஆச்சாரியர்கள், பரம்பரை, பகவான் நம்ம கூடவே இருக்காங்க அப்படின்றத நம்ம ஞாபகத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் இவ்வளவு முயற்சிகளும் இல்லைங்களா? how then we can avoid him? பகவானை பிரிஞ்சு பகவானும் அதாவது ஆத்மாவும் பரமாத்மாவும் பிரிஞ்சு இருக்கவே முடியாது. எப்பயும் ஒன்னாதான் எப்பயுமே இருப்பாங்க. ஆனா ஆத்மா அதை புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். வித்தவுட் கிருஷ்ணாஸ் பர்மிஷன் வி கேனாட் டூ எனிதிங். பகவானோட மேற்பார்வையில் இல்லாம அவங்களோட சாங்ஷன் இல்லாம நம்மளால எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால அடைய முடியாது. why does Krishna give us permission to do something wrong? அப்படி இருக்கும்போது அதர்மத்துல நம்ம ஏன் ஈடுபடுறோம் அப்படின்னும் போது பகவானோட அனுகிரகம் இல்லாம கிடைக்காது. அப்படின்னும் போது நம்ம ஏன் அதர்மத்துல நம்ம ஈடுபடுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிடுறோம், ஃபால்ஸ் ஈகோல இருக்கும் இல்லைங்களா, நான் என்னதுன்னு இருக்கும் இல்லைங்களா. he does not tell us to do anything other than surrender unto him. பகவத்கீதையோட தாத்பரியம் என்ன? கடைசியில பகவான் என்ன சொல்றாங்க, சர்வதர்மான் பரித்யக்ஷ, என்கிட்ட மட்டும், அதுவும் பொசசிவோட, என் மாமேக்கம் சரணம் ரஜ, என்கிட்ட மட்டும் சரணாகதி அட, உன்னோட கஷ்டங்களை எல்லாம் நான் போக்குறேன், பிறப்பிறப்பு சுழற்சி நான் போக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா. அததான் பகவான் நம்மள செய்ய சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், we want to do something. நம்ம வேற ஏதோ ஆசைப்படுறோம். இந்த ஜட உலகத்துல இந்த ஆசை அந்த ஆசைன்னு அதெல்லாம் அடைய ஆசைப்படுறோம். கிருஷ்ணாமே சாங்ஷன் இட். ஓகே, உனக்கு என்கிட்ட சரணாகதி அடைய முடியலையா, பரவாயில்ல, உனக்கு என்ன விருப்பமோ அதை நீ செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. பட் we go ahead and do it at our own risk. அப்ப நம்மளோட ரிஸ்க். பகவான் சொன்னது சத் தர்மா, எப்பயும் பகவானுக்கு பக்தி சேவை செஞ்சு பகவானை சரணாகதி அடையணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்களால தான் நம்மள விடுவிக்க முடியும். ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்ம வேற வேற விஷயங்கள் ஆசைப்படும் போது அதற்கு ஏத்த கர்ம பலனை நம்மளோட ஓன் ரிஸ்க்ல நம்ம தான் அதை அனுபவிக்கணும். கிருஷ்ணா இஸ் நாட் ரெஸ்பான்சிபிள். பகவானுக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா பகவான் ஒண்ணு சொல்லி நம்ம வேற ஒண்ணு சொல்லி செஞ்சிருக்கோம். இப்ப நம்ம சொல்றோம் பசங்க கிட்ட இதெல்லாம் பண்ணணும், வாழ்க்கையில் நல்லா இருப்பேன்னு, அதெல்லாம் அவங்க கேட்டுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டப்படி வாழ்ந்துட்டு கடைசியில கஷ்டப்படும் போது நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது இல்லைங்களா. அப்ப பகவான் எதுக்காக நம்மள கட்டாயப்படுத்துறது இல்ல, நீ இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு ஏன் சொல்றது இல்ல. அன்பின் வெளிப்பாடு. கிருஷ்ண பக்தின்றது உணர்ந்து வரணும், ஏதோ ஒரு கட்டாயத்திலயோ ஒரு உருட்டல் மிரட்டலையோ வர்றதில்ல. அன்பின் வெளிப்பாடு. ஏன்னா பக்தி சேவை நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறது. அப்படின்னும் போது நம்ம அது இயல்பா புரிஞ்சுக்கிட்டு ஆத்மார்த்தமா பண்ற ஒரு விஷயம். அப்படின்னும் போது அது இயல்பா வரணும். கிருஷ்ணன் பகவான் நம்மள கட்டாயப்படுத்த மாட்டாங்க. அப்ப அதே மாதிரி பகவான் நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிளும் கிடையாது. நம்மளோட கஷ்ட நஷ்டங்களுக்கோ சந்தோஷங்களுக்கோ பிறவிகளுக்கோ, நம்ம எடுக்கிற பிறவிகளுக்கோ பகவான் ரெஸ்பான்சிபிள் கிடையாது. However, we should know that without the sanction of Krishna, we cannot do anything. அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆனா கட்டுப்பாடு பகவான் கிட்டதான் இருக்கு இல்லைங்களா. அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நம்ம என்ன கர்மம் செய்யறோமோ, என்ன ஆசைப்படுறோமோ அதை சாங்ஷன் பண்ணுவாங்க. ஆனா நம்மளோட ஓன் டெசிஷன்ல அந்த ஃப்ரீ வில்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதாவது இந்த பசு மாடு கட்டி இருப்பாங்க, அதுக்கு எவ்வளவு தூரம் வரைக்கும் போகிறதுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படின்னா அந்த கயிறு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு அதுக்கு தூரம் போக முடியும். அது மாதிரி நம்ம தான் டிசைட் பண்ணணும், எனக்கு இந்த ஜட உலகம் வேண்டாம், இது ஃபால்ஸ், நான் பகவானே எனக்கு பிரதானமா, எப்படி நம்ம சர்வீஸ் தான் பண்ண போறோம். இதுலயே நிறைய சர்வீஸ் பண்ணி நிறைய நம்ம நன்மை தீமைகளை அனுபவிச்சிட்டோம். இப்பயாவது நம்ம என்ன பண்ணணும், சரி இதுல இருந்து நம்ம நித்தியமான நம்ம பகவான், உயர்ந்த பகவான், அவங்களுக்கு பக்தி செய்ய வேணான்றதுக்கு ஒரு காரணம் கூட இல்லை இல்லைங்களா. அப்படிப்பட்ட உயர்ந்த பகவானை நம்ம சர்வீஸ்ல பக்தி செயல் நம்மள ஈடுபடுத்திக்கணும் அப்படின்ற அந்த ரியலைசேஷனுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா பகவானை நம்ம சரணாகதி அடைகிறோம், பகவான் நம்மள ஏத்துப்பாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல பகவானுக்கும் நம்மளோட கஷ்ட நஷ்டங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. That is the fact. Actually, we are constitutionally servant of Krishna. இதுதான் நம்மளோட பொசிஷன். ஆத்மாவோட பொசிஷன் என்ன? கான்ஸ்டிடியூஷனலி சர்வன்ட், எட்டர்னல் சர்வன்ட். பகவானுக்கு சர்வன்ட்னு தாழ்ந்து கிடையாது, அன்பின் வெளிப்பாடு. பக்தர்களை பகவானுக்கு எவ்வளவு பிடிக்கும்,
இல்லைங்களா? அந்த உயர்ந்த நிலைக்கு நம்மள பகவான் அவ்வளவு உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. அப்ப அந்த நிலைப்பாடு தான் நம்மளோடது. அப்ப நம்ம அந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வரணும். 5 ரசங்கள்ல ஒரு ரசத்தை நம்ம எடுத்துக்கிட்டு பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும். ஈவன் தோ வி மே டிக்ளேர் அவர் செல்ஃப் இண்டிபெண்டன்ட். நம்ம என்ன சொல்லிக்கலாம், என் இஷ்டப்படி என் வாழ்க்கையை நான் வாழ்வேன். ஆனா வி ஆர் நாட் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பகவத்கீதையில 18வது அத்தியாயத்துல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா, ஒரு விஷயம் நடக்கணும்னா 5 காரணங்கள் ஒரு சேர அமைஞ்சாதான் அது நமக்கு கைகூடும் இல்லைங்களா? சரீரம், ஆத்மா, என்டீவர், அதுக்கப்புறம் சென்சஸ், பகவான். இந்த 5 விஷயங்களும் சேர்ந்தாதான் நமக்கு அந்த விஷயம் கைகூடும் இல்லைங்களா? ஆனா நம்ம என்ன நினைச்சிடறோம், எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்புன்னு நினைச்சுக்கிறோம் இல்லைங்களா? ஆனா அது கிடையாது. நம்ம இண்டிபெண்டும் கிடையாது. ரேதர் வி ஆர் சர்வன்ட்ஸ் ஃபால்ஸ்லி டிக்ளேரிங் தட் வி ஆர் இண்டிபெண்டன்ட். அதுதான் மாயை, ஃபால்ஸ் ஈகோ. செல்ஃப் ரியலைசேஷன் இஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தட் we are dependent on the supreme personality of Godhead. அப்ப செல்ஃப் ரியலைசேஷன், ஆத்ம தத்துவத்துல நம்ம என்ன பண்றோம், நம்ம என்ன ரியலைசேஷனுக்கு வரோம், நம்ம பகவானோட சம்பந்தப்பட்டு பகவானுக்கு டிபெண்டா நம்ம இருக்கோம் அப்படின்ற தாத்பரியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அதுதான் செல்ஃப் ரியலைசேஷன். அந்த நிலைப்பாட்டுல இருக்கும்போது நம்மளால நல்லபடியா நம்ம டிட்டாச்மெண்ட் ஆகி பகவானுக்கு பக்தி பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. டைம் வந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு பேராகிராஃப் பார்க்கலாங்களா, இல்ல நம்ம முடிச்சுக்கலாங்களா? அடுத்த வாரம் பார்க்கலாங்களா இன்னொரு பேராகிராஃப்? ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதுல இருந்து யாரும் வாசிக்கிறீங்களா? மை டியர் லார்ட் கிருஷ்ணா. யாருக்கும் பிரபுஜி படிங்க, பாசாரி பிரபுஜி படிங்க. பிரபுஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி வாசிக்கிறீங்களா மை டியர் லார்ட் கிருஷ்ணா? அதுல இருந்து வாசிக்கலன்னா நானே வாசிக்கிறேன் மாதாஜி. வேற யாரும் வாசிக்கிறேன். அவசியம் மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. ஓகே. My dear Lord Krishna, son of Maharaja Nanda, I am your eternal servant, but somehow or other I have fallen into this ocean of nuisance. Please pick me up from this ocean of death and place me as one of the atoms at your lotus feet. Sikshanta. Because we are under illusion, Devagudi says, அஞ்சாவது சிஸ்டாஷ்டம் அது. அஞ்சாவது சிஸ்டாஷ்டம். Okay, Sikshata. Okay. Devagudi says, Bharatya Bharata Samsara Dara Kirtanam. In Bhagavad Gita 15.1.4, material existence is likened unto a banyan tree with its roots upward and its branches below. The roots of this banyan tree are very strong, but they can be cut with an axe. Uttaram. By taking shelter of Krishna's lotus feet, we can cut the strong root of material existence. Because we have given up Krishna's service, we have become servants of so many things. We are obliged to serve our parents, wives, children, country, and so forth. We are indebted to many people and to the demigods who give heat and light. Although we are not paying the bill, we are taking advantage of the sunlight and the sun's heat. If we take advantage of electricity, we have to pay the bill, but we don't pay the sun bill. This means that we are actually indebted to the sun god Vivaswan. Similarly, the king of heaven, Indra, is supplying water in the form of rain. These girls say that all this comes about by Rascals. Okay, thanks, Mataji. Rascals say that all this comes about by nature, but they do not know that nature is controlled. If we don't pay our debts by performing sacrifices, there will certainly be a scarcity. All of these times things are coming from Supreme Father
the Supreme Personality of Godhead. But we are thinking that they are coming from nature, and we are utilizing them without caring whether we pay the bill or not. It is all right. all right to use our father's property, but at the present moment we are not acting as our father's sons. We are the Maya sons. We do not care for our father. However, nature is nonetheless working under his direction. If we do not care for him, nature will reduce her supply, for nature will not allow demons to flourish, as stated in Bhagavad Gita 16.19. Hare Krishna. Hare Krishna Mataji. Thank you Mataji. சூப்பரா இருக்கு மாதாஜி இந்த இது எக்ஸ்பிளனேஷன். பிரபுபத்ரா அவ்வளவு அழகா நமக்கு வெரி வெரி சூப்பர். ரொம்ப சின்ன குழந்தைங்க கட்டுறதுங்க நம்மளால முடியுமா? அதுதான் அதுதான் சம்ஸ்காரம். நம்ம 16 சம்ஸ்காரங்களை ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? அதுதான் நம்ம செய்ய வேண்டிய சாக்ரிஃபைஸ், தேவர்களுக்கான அந்த இது நன்றிகள் தெரிவிக்கும் விதம். பொங்கல்லாம் செய்யணும் இல்லைங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒவ்வொரு நாளும் அந்த இதுவும் செய்வாங்க இல்லைங்களா? சூரியனுக்கு அந்த காலையில சாயந்தரம் இப்போ நம்ம அக்னி கோத்திரம் பண்ணுவாங்க மாதாஜி. அர்த்தம் கொடுக்கறதுங்கிறது பெண்களும் அர்த்தம் கொடுக்கலாம், ஆண்கள் மேலும் ஜபம் பண்ணிட்டே அர்த்தம் கொடுக்கணும். அட்லீஸ்ட் பொங்கல் சூரியனோட பேர்ல எடுத்துட்டு போடணும். அது ஒண்ணு. அப்புறம் சந்தியா வந்தனம் பண்ணுவாங்க, அக்னி கோத்திரம் பண்ணுவாங்க மாதாஜி காலையில இல்லைங்களா மாதாஜி? அது எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஆனா இப்பெல்லாம் டெய்லி எல்லாரும் செய்யறது இல்ல மாதாஜி, ஏதோ குறிப்பா கொஞ்சம் பேர் செய்யறாங்க. எல்லாரும் எல்லாம் செய்யறது இல்ல. அதான் அங்க இருக்கு, தெரியும் அவங்களுக்கு. அது செய்யறதா தப்பு, ஆனா அது செஞ்சா அது அட்டெண்டன்ஸ்ங்கிற மாதிரி அவங்களுக்கு புரியல. புரிஞ்சாலும் அவங்க செய்ய விரும்பல. இதெல்லாம் என்ன அப்படிங்கிறாங்க. நடக்குது இப்போ அக்னிஹோத்திரம் எல்லாம் நடக்குது. இப்ப எங்க வீட்டுல என் பேரன் எல்லாம் காலையில அதான் மாதாஜி நடக்குது. 10% நடக்குது, ஆனா 90% நடக்கல. அததான் சொல்றேன். ரெண்டும் செஞ்சுட்டுதான் சால கிராமம் பூஜை எல்லாம் பண்ணிட்டுதான் காலேஜுக்கே போறோம். ஒருத்தர் சிலர் செய்யறாங்க. இப்ப எங்க மாப்பிள்ளை எல்லாம் தெரியும், ஆனா காலங்காத்தால எழுந்து குளிச்சுதான் சாமிகிட்ட வந்து நின்றுடுவாங்க. குளிக்கும் போதே அந்த பாத்ரூம்லயே உட்காந்து தண்ணி ஊத்தினா போருமா? அது அவங்களுக்கு அப்படித்தான் செய்யணும் அப்படின்றாங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மடியா இருக்கணும் மாதாஜி, மடியா போய் செய்வாங்க. மடியா இருக்கிறது பாத்ரூம்ல இருந்து வெளியில வந்து சூரிய வெளிச்சமா கிடைக்கல, எல்லா ரூம்லயும் கிடைக்கிறது இல்ல சூரிய வெளிச்சம். எங்க என்னோட ஒரு நிமிஷம் பண்ண வேண்டியதானே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம அது சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சிக்ஷாஷ்டகம் கொடுத்திருக்காங்க. அதுல ஒளிங்கிற ஒரு இதை உண்டாக்கி இருக்காரு. அது அவரே சொல்லியிருக்காரு அந்த தத்துவத்தை. அந்த ஒளிங்கிறது நமக்கு உண்டா உண்மையான ஒரு பக்தி. ஒளிதான் நமக்கு கொடுக்கணும், பகவான் தான் நமக்கு ஒளியை கொடுக்கணும். கண்டிப்பா பகவான் நம்மளை விட்டு பெரியவே இல்லை, ஒளியின் மூலியமாவும் நம்ம கூடவே தான் இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மை டியர் லார்ட் கிருஷ்ணா, சிக்ஷாஷ்டகத்துல இது வந்து 5வது ஸ்லோகம். இது சன் ஆஃப் நந்த மகாராஜ் அவங்க இது வந்து சிக்ஷாஷ்டகம் சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்த ஸ்லோகங்கள். ஐ எம் ஒரு எட்டர்னல் சர்வெண்ட். ஏன்னா சைத்தன்ய மகாபிரபுவோட அவதார ரகசியம் என்ன, பக்தி எப்படி பண்றது, ஒரு பக்தனா நமக்கு அப்படியே எப்படி பண்ணணும், ஃபாலோ பண்ணணும், பக்தி பண்ணணுன்றதை நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஐ எம் யுவர் எட்டர்னல் சர்வெண்ட். somehow or other I have fallen into this ocean of nuisance. மாயையில நம்ம விழுந்துட்டோம். Please pick me up from this ocean of death and place me on as one of the atom at your lotus feet. பகவானோட பாத துளிகள் நம்ம ஒரு ஆட்டமா துளியா நம்ம இருக்கணும், தூசா இருக்கணும் அப்படின்றத இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபு குறிப்பிட்டு கொடுத்துருக்காங்க. பிகாஸ் we are under illusion. நமக்கு அந்த அறியாமை இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த மாயையில விழுந்துட்டோம். ஆனா இங்க சிக்ஷாஷ்டகத்துல பகவான் என்ன சொல்றாங்க, நான் வந்து உன்னோட எட்டர்னல் சர்வெண்ட், என்னை வந்து ஏத்துக்கோ அப்படின்றத குறிப்பிட்டு கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுதான் இங்க வந்து தேவகதி அம்மா சொல்றாங்க, ஸ்வபிருத்யா சம்சார தரோ குத்தாரம் அப்படின்றத இங்க நம்ம பாக்குறோம். அந்த குத்தாரம்ன்றது ஆக்ஸ், சரிங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பேனியன் ட்ரீ நல்ல வேரூன்றி இருக்கு இல்லைங்களா? இப்ப நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணும்போது நம்ம அதான் சொல்றோம், நிறைய இந்த பந்தத்துல நம்மளால வெளியில வர முடியலன்னு சொல்றீங்களா? அதுதான் ஆழமா வேரூன்றி இருக்கு இந்த இந்த இது பேனியன் ட்ரீ. சம்சார ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? அது வந்து நம்ம கிட்ட நிறைய பிறவிகளை அதை நம்ம அனுபவிச்சிட்டோம், பழகி போச்சு.
அவ்வளோ ஆழமா வேரூன்றி இருக்கு அந்த ஆசைகள்ல நம்ம மனசுல. அதுதான். அப்ப இதை நம்ம வெளியில கொண்டு வரணும். ரூட் அப்ரூட்டட் அண்ட் இட்ஸ் பிரான்ச்சஸ் பிலோ. அதாவது மேல் நோக்கி வேர்கள் கீழ் நோக்கி இலைகளோட இந்த பேனியன் ட்ரீ இருக்கு. வெரி ஸ்ட்ராங். இது வந்து அவ்வளவு ஈஸியா ஆழமா அடி மனசு வரைக்கும் நம்மள பாதிச்சிருக்கு. இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. அப்ப இதை வந்து வேரோட நம்ம எடுக்கணும் அப்படின்னும் போது நம்மளுக்கு பகவானோட அனுகிரகம் வேணும், ஷெல்டர் வேணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். we can cut the strong root of material existence. இந்த மாயை அறியாமை அப்படின்ற இந்த ஆழமா வேரூன்றி இருக்கிற இந்த சம்சார பந்தம், அதுலயே நம்ம வெளியில வரணும். நம்ம பகவானே சரணாகதி அடைஞ்சு பக்தி பண்ண பண்ண நம்மளால வெளியில வர முடியும். அப்போ we have given up Krishna service. ஆனா நம்ம என்ன பண்ணிட்டோம், பகவானுக்கான சர்வீஸ பண்றதை விட்டுட்டு இங்க உள்ள இந்த ஜட விஷயங்களுக்கு நம்மளோட சர்வீஸ நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? இந்த சரீரத்துக்கு, நம்மளை சுத்தி உள்ள விஷயங்களுக்கு, கண்ட்ரிக்கு, அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். அப்ப இப்ப நம்ம பொதுவா நம்ம எலக்ட்ரிசிட்டி பில் எல்லாம் கட்டுறோம். கட்டலன்னா கரண்ட் வராது இல்லைங்களா? அது கட்டினாதான் உண்டு. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம், நேச்சர் நமக்கு கொடுக்குற மழை, வெயில், சூரிய ஒளி, இந்த வெப்பம், இது எல்லாத்தையும் நம்ம டேக் இட் ஃபார் கிராண்டடா நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப நம்ம என்ன ஆயிரும், கடனாளியே ஆயிரும் இல்லைங்களா? அப்ப நமக்கு என்ன ஏற்படுது, அதுவும் கலியுகத்துல யாருக்கும் என்ன இருக்காது, ஆன்மீகத்துல நாட்டம் இருக்காது, ரொம்ப லேசியா இருப்போம், மிஸ்கைடடா இருப்போம் இல்லைங்களா? அப்ப நம்ம பக்திலயும் ரொம்ப தீவிரமா இருக்க மாட்டோம். அப்ப நம்ம செய்ய வேண்டிய இந்த இந்த சம்ஸ்காரங்கள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம செய்யாம இருக்கும்போது என்ன ஏற்படும், நமக்கு தேவர்கள் மகிழ்ச்சி அடைய மாட்டாங்க. ஏன்னா நமக்குதான் இப்போ அவங்களுக்கு பே பண்ண விஷயம் எதையும் நம்ம பே பண்ணல இல்லைங்களா? நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், யாகம், தானம், தவம் இதெல்லாம் செய்யல. அப்ப நமக்கு என்ன கிடைக்குது கலிகாலத்துல, ஸ்கேர்சிட்டி, பசி, பஞ்சம், கஷ்டம், இதெல்லாம் நமக்கு அமைஞ்சிடுது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆல் ஆஃப் தீஸ் திங்ஸ் ஆர் கம்மிங் ஃப்ரம் த சுப்ரீம் ஃபாதர், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், பட் we think that they are coming from nature. அதாவது பகவான் நம்பாதவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இயற்கை அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க இல்லைங்களா? சூரியன், சந்திரன், இதெல்லாம் உயிர் எல்லாமே. ஒரு செடி வளர்ந்து நம்ம சாப்பிடுறோம், சாப்பாடுனாலே செடி, அந்த விதை, அந்த மண்ணு, அதுக்கப்புறம் அந்த பஞ்சபூதங்கள் எல்லாம் வந்து பகவானால கொடுக்கப்பட்டது. ஆனா பகவான் மேல நம்பிக்கை இல்லாதவங்க என்ன பண்ணிடுவாங்க, வேதத்தின் மேல நம்பிக்கை இல்லாதவங்க இதெல்லாம் இயற்கை அப்படின்னு சொல்லிட்டு அது நல்லா டேக் இட் ஃபார் கிராண்டடா என்ஜாய் பண்ணிட்டே இருப்பாங்க. அதற்கான நன்றியே இருக்காது இல்லைங்களா? இயற்கைனால அது நம்மளுக்கு கொடுக்குது, அதுக்கு நம்ம திரும்பி நம்ம என்ன செய்யணும், அது செய்யறதுதான் நம்மளுக்கு வேதம் வேணும். வேதம் தான் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கும் இல்லைங்களா, எப்படி நம்ம வந்து பக்தி பண்ணணும், எப்படி நம்மளோட சம்ஸ்காரங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும்னு. ஆனா அது எதுவுமே ஃபாலோ பண்ணாம இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆயிடுது, ஸ்கேர்சிட்டி, அதாவது பசி, பஞ்சம், இதெல்லாம் கஷ்டங்களை நம்ம அனுபவிக்கிறோம். we are utilizing them without caring whether we pay the bill or not. it is all right to use our father's property. நம்ம இப்படி எடுத்துக்கலாம். இப்ப அப்பாவோட ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்றது பிள்ளை ஏதாவது பர்மிஷன் கேட்கணுமா அப்படின்னு கேட்டா வேண்டாம், அவசியம் இல்லை இல்லைங்களா? அப்பா அம்மாவோட சொத்து எல்லாமே பிள்ளைங்க அனுபவிக்கிறது இயற்கை தான், அப்படி நம்ம பாத்துக்கிறோம். அப்படின்னும் போது எல்லாமே பகவானோடது. அப்ப நம்ம ஏன் நம்ம வந்துட்டு அந்த நன்றிகள்லாம் தெரிவிக்கணும், நமக்கு உரிமை இருக்கு, என்ஜாய் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சோம், நம்ம புருஷாவாயிரும் அந்த இடத்துல பிரகிருத்தில இருந்து. அப்ப நம்மளுக்கு சம்சார பந்தம் ஏற்பட்டுருது. ஆனா நம்ம அனுபவிக்கிறதுக்கு உரிமை இருக்கு. ஆனா என்ன பண்ணிடும், அட் த பிரசன்ட் மொமெண்ட் we are not acting as our father's son. நம்ம பகவான் சொன்ன மாதிரி தர்ம வாழ்க்கை நம்ம வாழறோமா? பகவான் என்ன சொன்னாங்க, என்கிட்ட சரணாகதியோட நான் ஒண்ணு விடுவிக்கிறேன்னு சொல்றாங்க. அது எதையுமே நம்ம ஃபாலோ பண்ணல இல்லைங்களா? அப்ப நம்ம யாரு மாதிரி இல்ல, பகவானுக்கு ஏற்ற குழந்தையா நம்ம இல்ல. we are மாயா சன், ஃபால்ஸ் ஈக்குவல் இல்யூஷன்ல இருக்கும். we do not take care of our father. however நம்ம பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எதையும் நம்ம ஃபாலோ பண்ணல, பகவானே நம்ம உயர்ந்து நம்ம எடுத்துக்கல. அப்படின்னும் போது however nature is nonetheless working under his direction. அப்ப நம்ம மாயையோட கட்டுப்பாட்டுல இருக்கோம். அப்ப நம்ம என்ன பண்றோம், கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். if we do not care for him, nature will reduce her supply. ஏன்னா நேச்சர் யாரோட கட்டுப்பாட்டுல இருக்கு, பகவானோட கட்டுப்பாட்டுல இருக்கு. நம்ம தர்மத்தை ஃபாலோ பண்ணலன்னா பூமி மாதா என்ன பண்ண மாட்டாங்க, தர்மம் தழிச்சுனா பூமி மாதாவுக்கு சந்தோஷம் இருக்காது. அப்ப அவங்க என்ன பண்ணிடுவாங்க, சப்ளை பண்றதை கம்மி பண்ணிடுவாங்க. அதுதான் நடந்தது இல்லைங்களா பிருத்து மகாராஜ் ஸ்டோரியில. வேணா அப்படின்றவங்க என்ன பண்ணிட்டாங்க, தர்மத்தை ஃபாலோ பண்ணல. அதனால என்னாச்சு, பூமி அம்மா சப்ளை அந்த செழிப்பை குறைச்சிட்டாங்க. அப்படிதான் பிருத்து மகாராஜ் வந்தாங்க, அவங்க வந்து பூமி கிட்ட இருந்து அப்புலன்சஸ் எல்லாம் வாங்கினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம் இல்லைங்களா? அப்ப பூமி நல்ல செழிப்பா எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னா, ஏன்னா அதுவுமே என்னது பகவானோட கைடன்ஸ்ல தான் இருக்கு, கண்ட்ரோல்ல. அப்படின்னும் போது நம்ம பகவானுக்கு ஏற்ற குழந்தைங்களா இருக்கும்போது எல்லாமே சரியா இருக்கும். ஆனா நம்ம பகவானுக்கு ஏற்ற குழந்தைகளை இல்லாத பட்சத்துல நம்ம
சந்தோஷங்களை அனுபவிக்க முடியாது. ஃபார் நேச்சர் வில் நாட் அலோ டீமன்ஸ் டு ஃபிளரிஷ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். சரிங்களா? இதற்கு அப்புறத்துல நம்ம அடுத்த வாரம் பகவானோட அனுகிரகத்துல பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்பத்ருபஸ்ய கிருபா சிந்துபய வச்ச பதிதானம் பாவனேபேஷு நம நம அனந்த கோடி வைஷ்ணவ ஸ்ரீ ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே